ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பக்தி சதாச்சாரில் இருக்கோம் கிளாஸ்ல. அதுல நம்ம தசாவதாரம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல நம்ம வாமன அவதாரம் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். போன வாரம் நம்ம வாமன அவதாரத்தை பத்தின ஒரு சில அத்தியாயங்களை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு ரிமைனிங் அத்தியாயம், அதாவது 19ல இருந்து 23 வரைக்கும் நம்ம பார்க்கலாம். இது வந்து 8வது கேண்டோல 15ல இருந்து 23 வரைக்கும் வாமன அவதாரத்தை பத்தின விஷயங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வரோம். சரிங்களா? இதுல பாத்தீங்கன்னா பலி மகாராஜ் அவங்களோட பெருமைகளை உலகத்துக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்கான விஷயம்தான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா வந்து பகவான் வந்து எதற்காக அவதாரம் எடுக்கிறாங்க? அவங்கள பக்தர்களை காப்பாத்துறதுக்காக, அதர்மைகளை அழிக்கிறதுக்காக, அப்புறம் மறுபடியும் இந்த உலகத்துல தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்காக அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்படின்ற பட்சத்துல பலி மகாராஜ் அவங்க முன்னாடி பாத்தீங்கன்னா பிரகலாத் மகாராஜ்க்கு நரசிம்ம அவதாரம் எடுத்தாங்க. பிரகலாத் மகாராஜ அவங்க வந்து குளோரிஃபை பண்ணாங்க இல்லைங்களா? அப்போ பகவான் வந்து தன்னோட அன்பை பக்தர்கள் கிட்ட வெளிப்படுத்துறதுக்கு வந்து ரொம்பவே விருப்பப்படுவாங்க. அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அவதாரம் எடுக்கும் போதெல்லாம் அவங்கவுங்க தூய பக்தர்கள் கிட்ட அவங்களோட அன்பை வந்து வெளிப்படுத்தாத நம்ம நிறைய விஷயங்கள்ல பார்த்துட்டு இருக்கோம். பக்த வக்ஷலா அப்படின்னு நம்ம வந்து பகவானுக்கு வந்து நாமமும் இருக்கிறது நம்ம கேட்டிருக்கோம் இல்லைங்களா? அந்த வகையில அர்ஜுனருக்கு நிறைய வந்து அவங்க வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, சுதாமாவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்றது நிறைய நம்ம பார்க்கிறோம். அதுல பிரகலாத் மகாராஜ் பார்க்கிறோம், அம்பரீஷ் மகாராஜ் பார்க்கிறோம். இப்ப நம்ம வாமன அவதாரத்துல யாரு குளோரிஃபை பண்ண விருப்பப்பட்டிருக்காங்க? அவங்க வந்து பலி மகாராஜ் அவங்க குளோரிஃபை பண்ண விருப்பப்பட்டிருக்காங்க. அவங்களோட பெருமைகளை எல்லாருக்கும் எடுத்து சொல்லணும். ஏன்னா பியூர் டிவோட்டிஸ் அவங்களோட தன்மைகள் ரொம்பவே சிறந்த ஒரு விஷயமா இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா நம்மளாம் வந்து பகவானை வந்து அடையணும், பகவானுக்கு பக்தி பண்ணணும் அப்படின்ற ஆசையோட தான் நம்ம எல்லாரும் இங்க அசம்பிள் பண்ணிருக்கோம். இந்த சத்சங்ல இணைஞ்சிருக்கோம். எதற்காக இணைஞ்சிருக்கோம்? நம்ம பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும், பகவானுக்கு பக்தி பண்ணணும், பகவானை அடையணும் அப்படின்றத நம்மளோட லைஃப் டைம் கோலா நம்ம வச்சிருக்கோம் இல்லைங்களா? அப்படின்னும் போது எப்படி அதை செய்யறது அப்படின்றதுக்கு நமக்கு ஒரு வழிகாட்டுதல் வேணும் இல்லைங்களா? அதனாலதான் பகவான் வந்து இந்த மாதிரி நிறைய அவதாரங்கள் எடுக்கிறாங்க. பியூர் டிவோட்டிஸ் என்ன பண்றாங்க, அவங்க பெருமைப்படுத்துறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு வந்து பலி மகாராஜ் அவங்களோட பெருமைகள் என்ன அப்படின்றது நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா? யசோதா அம்மா அவங்களையும் வந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்க, பகவான் வந்து தாமோதரில குளோரிஃபை பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய டிவோட்டிஸ் அவங்க என்ன பண்றாங்க, அவங்க நிறைய வந்து பெருமைகளை உலகத்துக்கு கொடுக்கறதுல அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம் ஏற்படும் அப்படின்றதுதான். அப்ப முதல் காரணமா நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? சாதுக்களை காப்பாத்துறதுக்காக பகவான் அவதரிக்கிறாங்கன்னு. சாதுக்களை காப்பாத்துறதுக்கு மட்டுமல்ல, அவங்களோட அன்பை வந்து பகவான் வந்து இன்னும் அதாவது அவங்க மேல தனக்குள்ள அன்பை வந்து வெளிப்படுத்துறதுக்கான ஒரு விஷயமாவும் பகவான் வந்து அவதாரம் எடுக்கும்போது அவங்க வந்து அவங்க அன்பை வந்து வெளிப்படுத்துறாங்க அவங்களோட பியூர் டிவோட்டிஸ் கிட்ட அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரி, இன்னைக்கு நம்ம ரிமைனிங் சாப்டர்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ப்ரேயர் சொல்லிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூதலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீ குரோர் ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாதைத்தம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ राधा कृष्ण पातान सहन ललिता श्री विशाखान्वितांश हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवती पश्यत्तदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा டிவோட்டீஸ். நம்ம ஒரு ரீகேப்பை நம்ம பார்த்துடலாம். 8வது கேண்டோல
15 அத்தியாயத்திலிருந்து பலி மகாராஜ், அதாவது வாமன அவதாரத்தோட ஸ்டோரி வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுல பரீட்சித் மகாராஜ் என்ன கேக்குறாங்க? கொஸ்டின் கேக்குறாங்க. சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட 2 கேள்விகள் கேக்குறாங்க. எதற்காக எல்லா ஐஸ்வர்யங்களையும் கொண்டுள்ள பகவான் எதற்காக வந்து ஒரு புவர் பிராமணனா வந்து அவங்க வந்து யாசகம் வாங்குறாங்க, அது எனக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பகவான் தான் எல்லாத்துக்கும் ப்ரொப்ரைட்டர் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அவங்க ஏன் வந்து ஒரு புவர் மேனா பிராமணனா வந்து அவங்க வந்து யாசகம் கேட்கறாங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும். அதுவும் இல்லாம பலி மகாராஜ் வந்து எல்லாத்தையும் கொடுக்குறாங்க, பகவான் கேட்டது எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. ஆனா அவங்கள ஏன் அரெஸ்ட் பண்றாங்க? வாமனன் எதற்காக அவங்களுக்கு, வாமன பகவான் எதுக்கு அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்றது நான் தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆவலா இருக்கேன் அப்படின்றத வந்து பரிஷத் மகாராஜ் வந்து கேட்பாங்க. அது அந்த கேள்விகளுக்கு பதிலா உபதேசம் கொடுப்பாங்க. யாரு? சுகதேவ் கோஸ்வாமி பரிஷத் மகாராஜ்க்கு. அதுல பார்த்தோம்னா என்ன என்ன ஆரம்ப நிலை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இது வராக அவதாரம் இருக்கு இல்லைங்களா? சாரி, கூர்ம அவதாரம். அது அதாவது இந்த இது அமிர்தத்தை பார்க்கடல்ல இருந்து எடுக்கிற அந்த லீலையில என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, டீமன்ஸ்லாம் அசுரர்கள்லாம் என்ன பண்ணாராங்க, அவங்களாம் வந்து ஏமாற்றப்படுறாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க என்ன பண்றாங்க, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில நிறைய சண்டை நடக்குது. அதுல பாத்தீங்கன்னா பலி மகாராஜா தேவர்கள் என்ன பண்ணிடுறாங்க, அவங்க அழிச்சிடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் சுக்கராச்சாரியர் அவங்கதான் வந்து அசுரர்களோட குரு இல்லைங்களா? அவங்க என்ன பண்றாங்க, மிருத சஞ்சீவனி அப்படின்ற மந்திரம் சொல்லி பலி மகாராஜுக்கு உயிரை வந்து மீட்டு கொடுக்குறாங்க. அதற்கப்புறம் அவங்கள கூட்டிட்டு போய் என்ன பண்றாங்க, பிருகு முனிவர்கள் கிட்ட அவங்க வந்து யஞம், விஸ்வஜித் யஞம் அது வந்து செய்யறதுக்கான ஏற்பாடுகளை செய்யறாங்க. அப்போ பிரகலாத் மகாராஜ் யாரு, பலி மகாராஜோட தாத்தா, அவங்க அப்புறம் சுக்கராச்சாரியர் அப்புறம் பிருகு முனிவர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த யஜ்ஞத்தை நல்ல சிறப்புற செய்யறாங்க. அதனால பலி மகாராஜ்க்கு என்ன கிடைக்குது, ரொம்ப சிறந்த தேஜஸ் கிடைக்குது. ரொம்ப பவர்ஃபுல்லா அவங்க வந்து இருக்கிறாங்க. ரொம்பவே வந்து யாராலையும் வீழ்த்த முடியாத அளவுக்கு பவர்ஃபுல் கிடைக்குது. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பியூர் டிவோட்டியோட அனுகிரகத்தால பிரகலாத் மகாராஜ் அவங்க வந்து என்ன பண்றாங்க, அவங்களோட அன்பை வெளிக்காட்டுற விதமா பலி மகாராஜ்க்கு என்ன கொடுக்குறாங்க, மாலை, வாடாத மாலை வந்து அவங்க கொடுக்குறாங்க. அதே மாதிரி அப்போ பியூர் டிவோட்டியோட மெர்சி இருக்கு அந்த இடத்துல. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்ராச்சாரியர் அவங்களோட குரு ரொம்பவே சாட்டிஸ்ஃபை ஆகுறாங்க பலி மகாராஜாரோட அந்த யஜ்ஞத்தினால. ஏன்னா அவங்க சொல்படி அவங்க கேட்டு நடக்கிறாங்க இல்லைங்களா? குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணும்போது குரு என்ன பண்ணுவாங்க, சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. அதனால அவங்களும் வந்து சங்குகளை வந்து பலி மகாராஜுக்கு கொடுக்குறாங்க கிஃப்டா. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா பிருகு முனிவர்கள் அவங்களும் வந்து ரொம்பவே சாட்டிஸ்ஃபை ஆகுறாங்க இந்த யஜ்ஞத்துல. அப்ப பிராமணர்களோட ஆசீர்வாதம் இந்த மூணும் என்ன பண்ணுது, பலி மகாராஜுக்கு அவ்வளவு ஒரு தேஜஸ கொடுக்குது. அப்போ அவங்க நிறைய போர்களோட போர் வீரர்களோட தேர், சிறந்த தேரோட அவங்க என்ன பண்றாங்க, யாகத்துல இருந்து கிடைச்ச தேர் எல்லாமே கிஃப்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க, இந்திரனை வந்து நோக்கி போர் பண்ண போறாங்க. இந்திரனுக்கு பார்த்த உடனேவே பயம் வந்துடுது, பலி மகாராஜ் கிட்ட இவ்வளவு தேஜஸா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க அவங்க உடனே வந்து அவங்களோட குரு கிட்ட போய் கேக்குறாங்க. அப்ப பிரகஸ்பதி சொல்றாங்க, இந்த 3 காரணங்கள்னால இப்ப பலி மகாராஜா நீங்க யாரும் எதுவும் பண்ணவே முடியாது. ஏன்னா பிராமணர்களோட ஆசீர்வாதம் இருக்கு, அதற்கப்புறம் வந்து குருவோட அனுகிரகம் இருக்கு, அப்புறம் பியூர் டிவோட்டியோட பிளெஸிங்ஸ் இருக்கு. இந்த 3ம் இருக்கும்போது ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால நீங்கலாம் வந்து ஹெவன் இந்திரலோகத்தை விட்டுட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஆனா இந்திரனும் என்ன பண்றாங்க, அவங்க குருவுக்கு வந்து ஒபீடியன்ட்டா தான் இருக்காங்க. ஆனாலும் பலி மகாராஜ் அளவுக்கு அவங்க குருவை சாட்டிஸ்ஃபை பண்ணல அப்படின்ற ஒரு விஷயத்தினால இப்போ அவங்களால பலி மகாராஜா எழுத்து நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, எல்லாரும் வந்து ஹெவன்லி கிங்டம் விட்டுட்டு போயிடுறாங்க. இதனால யாருக்கு கஷ்டம் வருது, அதிதிக்கு ரொம்ப வருத்தமாயிடுது. ஏன்னா தன்னோட பிள்ளைகள் வந்து இப்படி எல்லா வளங்களையும் இழந்துட்டு இருக்க இடம் இல்லாம இருக்கிறாங்களே அப்படின்னும் போது அவங்க என்ன பண்றாங்க, அவங்க வந்து அவங்களோட கணவர் கஷ்யப்பர் அவங்க கிட்ட வந்து முறையிடுறாங்க. கஷ்யப்பர் நல்லா தவம் செஞ்சு வராங்க. தவம் செஞ்சு வரும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க, அதிதி சோகமா இருக்காங்க. அதை பார்த்த உடனே இவங்க வந்து கஷ்யப்பர் கேட்கறாங்க. இது ரொம்பவே முக்கியமான 5 விஷயங்கள் கேட்பாங்க. என்னன்னா, தினப்படி செய்ய வேண்டிய கடமைகள்ல இருந்து ஏதாவது தவறிட்டியா, இல்லைன்னா வந்து தர்மம் அர்த்தம் காமம் இதுல ஏதாவது ஒரு குறைபாடுகள் ஏற்பட்டுடுச்சா, இல்லைன்னா வீட்டுக்கு யாரும் வந்து விருந்தாளிகளை சரியான முறையில உபசரிக்கலையா, இல்லைன்னா வந்து எப்பயுமே வந்து இந்த நெருப்பு, காற்று, சூரியன் இந்த விஷயங்களுக்கெல்லாம் வந்து தண்ணீர் இதுக்கெல்லாம் வந்து எப்பயுமே நம்ம வந்து முன்னோர்கள்லாம் ஒர்க்ஷிப் பண்ணுவாங்க இல்லைங்களா?
ஏன்னா, அதான் நம்மளோட ஆதாரமா இருக்கு. இந்த கிராஸ் பாடிய வளர்க்கறதுக்கு. அப்ப அதுக்கு எல்லாத்துக்குமே என்ன பண்ணுவாங்க, எப்பயுமே பூஜைகள் பண்ணி மரியாதை குடுத்துக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி வொர்ஷிப் ஃபயர் அப்புறம் வந்து பிராமணர்களுக்கு மரியாதை குடுக்கறதுலயோ, அவங்கள வழிபடுறதுலயோ ஏதாவது குறைபாடு ஏற்பட்டுருச்சா? அப்படின்னு சொல்லி 4 விஷயங்கள கேட்கறாங்க. அதற்கப்புறம் வந்து உன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்காங்களா? அப்படின்றத வந்து கேட்கறாங்க. அப்ப அதித்தி என்ன சொல்றாங்க, அ உ நீங்க வந்து பிரஜாபதியா இருக்கீங்க. கஷ்யப்பர்ட்ட சொல்றாங்க. நீங்க வந்து பிரஜாபதியா இருக்கீங்க. உங்களோட அனுகிரகத்துல எனக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்ல. நீங்க வந்து உங்களோட 2 பிள்ளைகளையும் அதாவது வந்து அதித்திக்கும், கஷ்யப்பருக்கும் பிறந்தவங்க தேவர்கள். அதே வந்து கஷ்யப்பருக்கும், திதிக்கும் பிறந்தவங்க அசுரர்கள். அப்ப 2 பிள்ளைகளுமே யாரோட தேவர்கள், அசுரர்கள் 2 பேருமே கஷ்யப்பரோட பிள்ளைகள் அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப நீங்க எல்லார்ட்டயும் சரிசமமா தான் இருக்கீங்க. அ எந்த குறைகளுமே இல்ல. அ அ பகவானும் அதே மாதிரி தான். எல்லார்ட்டயும் சரிசமமா இருக்காங்க. ஆனாலும் டிவோட்டீஸ் கிட்ட அவங்க கொஞ்சம் அதிகமான கருணையோட இருக்காங்க. அப்படின்றத சொல்லிட்டு, இப்ப என்ன ஆச்சுன்னா, என்னோட பிள்ளைகள் எல்லாரும் அவங்களோட எல்லா வளங்களையும் இழந்துட்டு, இருக்கும் இடம் இல்லாம இருக்காங்க. அது எனக்கு ரொம்பவே கவலையா இருக்குன்றாங்க. இந்த இத கேட்ட உடனே கஷ்யப்பருக்கு ரொம்பவே ஆச்சரியமா போயிடுது. மாயையோட சக்தி எவ்வளவு அ ஸ் அதிகமா இருக்கு. அதாவது தன்னோட குழந்தைகள் மேல எவ்வளவு அன்போட இருக்காங்க எல்லாரும் இந்த உலகத்துல அப்படின்றத வந்து பார்க்கிறாங்க. ஏன்னா நம்ம எல்லாரும் பகவான்கிட்டேருந்து வந்திருக்கோம். பகவானுக்கும் நமக்கும் தான் நித்தியமான சம்பந்தம் இல்லைங்களா? மத்த எல்லார்கிட்டயும் நமக்குள்ளதெல்லாம் ஒரு டெம்பரவரியான ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்கிறோம். இல்லைங்களா? அந்தந்த பிறவியோட அந்தந்த உறவுகள், அந்தந்த விஷயங்கள், அந்தந்த நாலேட்ஜ் எல்லாமே அதாவது அந்த ஆப்புலன்சஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? அழகு, அ ஃபேமு, அதுக்கப்புறம் பியூட்டி சாரி இது வெல்த், ஸ்ட்ரென்த் அப்புறம் வந்து இது ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே என்ன ஆகும்? அந்த பிறவியோட அதெல்லாமே முடிஞ்சிடும். ஆனால் பகவானோட உள்ள நம்மளோட சம்பந்தம் மட்டும் நித்தியமானது. ஆனா அத புரிஞ்சுக்காம எப்படியுமே வந்து இந்த டெம்பரவரியான விஷயத்துல இந்த பஞ்சபூதங்கள்னால உடம்பிலிருந்து வர விஷயங்கள்ல இவ்வளவு அன்போடு பற்றுதலோட இருக்காங்களே அப்படின்றத வந்து கஷ்யப்பர் வந்து 18லேருந்து 21 ஸ்லோகங்கள்ல சொல்லியிருப்பாங்க. அது ரொம்பவே முக்கியமான ஸ்லோகங்கள். நம்மளும் மனசுல உள்வாங்கிக்கணும். பக்தியில நல்லபடியா நம்ம முன்னேறணும் அப்படின்ற ஒரு விஷயத்தினால. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதித்தி கிட்ட என்ன சொல்லுவாங்க, ஆ நீங்க வந்து அ பகவானுக்கு பக்தி பண்ணுங்க. அதாவது பிரேயர்ஸ் பண்ணும்பொழுது அவசியம் வந்து பகவான் என்ன பண்ணுவாங்க, கஷ்டப்படுற நல்லவங்கள என்னைக்குமே காப்பாத்துவாங்க அப்படின்றத வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் பயோவிரதா அந்த விரதத்த அவங்க சொல்லுவாங்க. அதே மாரி அதித்தியும் என்ன பண்ணுவாங்க, அத வந்து சிறந்த முறையில எந்த ஒரு காலதாமதமும் இல்லாம, அதே மாதிரி எந்த ஒரு அம் அ தோய்வும் இல்லாம அந்த விரதத்த நல்லபடியா அவங்க 12 நாட்களும் முடிக்கிறாங்க. அத அந்த அதுல சாட்டிஸ்ஃபை ஆன பகவான் என்ன பண்றாங்க, அவங்க முன்னாடி அ அப்பியரன்ஸ் ஆகுறாங்க. அத பார்த்தோனே அதித்திக்கு எப்படி இருக்கு? ரொம்பவே சந்தோஷம். எஸ்டசி இல்லைங்களா? பகவான் நம்ம முன்னாடி வராங்கன்னா, அத விட ஒரு பெரிய விஷயம் என்ன இருக்கு? அதனால உயர்ந்த சந்தோஷத்துல அவங்க இருக்காங்க. அப்ப அவங்களால எதுவுமே சொல்ல முடியல. அந்த சந்தோஷம் எப்படி இருக்குன்னா, கண்கள்லேருந்து தண்ணீர், அதுக்கப்புறம் வந்து பிரேயர் சொல்றதுக்கு கூட வந்து தெரியல. அப்புறம் வந்து ரொம்பவே அவங்களோட உடம்பெல்லாம் நடுக்கம் ஏற்படுது. அந்த மாரி நெறைய விஷயங்கள் எஸ்டசில இருக்கிற அக அ ம் அ இது உணர்வுகள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, கொஞ்சமா அவங்கள தன்னை சமாதானப்படுத்திக்கிட்டு அவங்க பிரேயர்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பகவான் வந்து ரமாபதி அப்படின்னு சொல்றாங்க. ரமா அப்படின்னா அ மகாலட்சுமி. அப்போ அப்லன்சஸ்லாம் உள்ள பகவானே அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் யக்ஞபதி. அவங்க இப்ப ஒரு யக்ஞம் பண்ணாங்க இல்லைங்களா? பயோவிரதா அப்படின்ற யக்ஞம் பண்ணாங்க இல்லைங்களா? அது யார போய் சேருது? பகவானே போய் சேருது. அப்ப யக்ஞபதி. அப்புறம் ஜெகத்பதி. இந்த உலகத்தையே வந்து காக்குறவங்க நீங்க. கஷ்டத்துலேருந்து வெளியில கொண்டு வரவங்க நீங்க. அப்படி இருக்கும்போது தேவர்கள் கஷ்டமா இருக்கும்போது, இந்த உலகம் அதோட நிலைப்பாடுல நல்லபடியா இயங்க முடியாது இல்லையா? அப்ப ஜெகத்பதி. இந்த 3 விஷயத்தையும் சொல்றாங்க. அப்போ அப்லயன்சஸ்லாம் நிறைஞ்ச மகாலட்சுமி உங்ககிட்ட இருக்காங்க. எல்லா அப்ளையன்ஸஸும் உங்ககிட்ட நிறைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட பகவானே, என்னுடைய குழந்தைங்க தன்னோட எல்லா வளமைகளையும் இழந்திருக்காங்க. அவங்கள நீங்க நல்லபடியா பாதுகாக்கணும். அப்படின்ற ஒரு முறை விஷயம். அப்புறம் அதற்கான விரதம், பயோவிரதம் நான் வந்து பண்ணியிருக்கேன். அந்த யஜ்ஞத்த நீங்க ஏத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த உலகத்துக்கு எல்லாத்துக்கும் நன்மை செய்ற விதமா, தேவர்களுக்கு அவங்களுக்கான எல்லா விஷயங்களும் நீங்க குடுக்கணும். அப்படின்ற விஷயமெல்லாம் வந்து அந்த ஸ்லோகத்துல அடங்கியிருக்கு. அதுவும் தாண்டி இன்னும் நெறைய வந்து அவங்க வந்து சொல்றாங்க. அச்சுதா அப்படின்ற விஷயம்லாம் சொல்றாங்க. அப்புறம் பகவானோட நாமத்த வந்து
கேட்கிறதே வந்து சிறந்த நன்மைகளை கொடுக்கும் அப்படின்ற விஷயம்லாம் சொல்லி அவங்க பிரேயர் சொல்றாங்க. இத கேட்ட உடனே பகவானும் என்ன பண்றாங்க, ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, கண்டிப்பா உன்னோட பிள்ளைகள் எல்லாரும் உனக்கு அவங்களோட பொசிஷன்ஸ் அடைஞ்சிருவாங்க. அப்புறம் அவங்களுக்கான வளமைகள் எல்லாமே அவங்கள வந்து சேர்ந்துடும். அவங்களோட அபோர்ட் இந்திரலோகத்தை அவங்க சொர்க்கலோகத்தை அடைஞ்சிருவாங்க. இந்த டெமிகாட்ஸோட ஒய்ஃப் எல்லாம் வந்து அவங்களோட கணவர்கள் கஷ்டப்படுறதுக்காக கண்ணீர் விடுவாங்க. இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். ஆனா வந்து இப்போ அவங்கள யாராலும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க பிராமணர்களோட ஆசீர்வாதத்துல இருக்காங்க, புரொடெக்ஷன்ல இருக்காங்க. அதனால கொ சிறிது காலம் தாழ்ந்து தான் வந்து இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இப்பயும் வந்து உன்னுடைய இந்த விரதத்தினாலும், கஷ்யப்பரோட தவத்தினாலும் கண்டிப்பா உன்னுடைய பிள்ளைகள் வந்து கண்டிப்பா வந்து காப்பாற்றப்படுவார்கள். உன்னுடைய பிள்ளையாலேயே அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்பனா என்ன அர்த்தம்? பகவான் வந்து கஷ்யப்பருக்கும் அதித்திக்கும் குழந்தையா பிறக்க போறாங்க அப்படின்றத அவங்க கிட்ட சொல்றாங்க. இதை வந்து ரொம்பவே ரகசியமா வச்சுக்கணும். யாருக்கும் இதை சொல்லக்கூடாது அப்படின்றதையும் அவங்க அதித்தி கிட்ட சொல்றாங்க. அப்புறம் பகவான் வந்து வாமனனா அவதாரம் எடுக்கிறாங்க. அப்போ எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சி அடைறாங்க. தேவர்கள், அதுக்கப்புறம் வந்து அதித்தி, கஷ்யப்பர் எல்லாருமே வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் வந்து அவங்களோட ஆசிரமம்ல வந்து ரொம்பவே பிரகாசமா இருக்கு. எல்லா ஜீவாத்மாக்களும், அப்புறம் பசுக்கள், பிராமணர்கள், மலைகள், சீசன்ஸ் இதெல்லாமே வந்து ரொம்பவே சந்தோஷப்படுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதற்கப்புறம் பகவான் இப்போ வாமனன் அவதாரம் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் எல்லா தேவர்களும் கொடுத்தாங்க அப்படின்றத நம்ம போன வாரம் பார்த்தோம். இப்ப பகவான் எடுத்த அவதாரத்தோட நோக்கம் என்ன? பலி மகாராஜ் கிட்ட இருந்து சொர்க்கத்தை மீட்டு கொண்டு போய் தேவர்கள் கிட்ட கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல அவங்க அவதாரம் எடுத்திருக்காங்க இல்லைங்களா? அப்ப என்ன பண்றாங்க அவங்க? அப்ப பலி மகாராஜ் ஒரு யஜ்ஞம் பண்றாங்க. அந்த அதாவது பிருகு கச்சா அப்படின்ற யஜ்ஞம் பண்றாங்க. அந்த யஜ்ஞத்தை அப்போ வாமனன் என்ன பண்றாங்க? பகவான் வந்து குட்டி வாமனனா அழகா கொடைய கையில எடுத்துட்டு, தண்டம் வச்சுக்கிட்டு, கமண்டலம் எல்லாம் எடுத்துக்கிட்டு போறாங்க அங்க. இத பார்த்த உடனே அவங்க எல்லாருக்கும் எப்படி இருக்கு? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அங்க யாரு வந்து பிரம்மகுமாரர்கள் வந்துட்டாங்களோ, இல்ல சூரிய பகவான் வந்துட்டாங்களோ அப்படின்ற அளவுக்கு அவ்வளவு பிரகாசம், அவ்வளவு அழகா இருக்கிறாங்க பகவான். அத பார்த்த உடனே எல்லாருக்கும் ரொம்பவே சந்தோஷம். அங்க உள்ள அந்த பிரீஸ்ட், அந்த இது யாக யஜ்ஞங்கள் பண்றவங்க, அந்த யாக யஜ்ஞங்கள்ல கூடியிருக்கிறவங்க, அப்புறம் பலி மகாராஜ் உட்பட எல்லாருக்கும் எப்படி இருக்கு? ரொம்பவே சந்தோஷமா இருக்கு பார்க்கும் பொழுதே. அப்போ வாமனன் வந்து குட்டி உருவத்துல அழகா வந்து பகவான் வந்து அங்க போறாங்க. போகும்போது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலி மகாராஜுக்கு தெரிஞ்சிருது. இது வந்து பகவான் விஷ்ணு தான் இவங்க அப்படின்றத அவங்களால உணர முடியுது. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க யாரோட பேரன்? பிரகலாத் மகாராஜோட பேரன் இல்லைங்களா? அவங்களும் ரொம்பவே பியூர் டிவோட்டி. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்சிடுது. தெரிஞ்ச உடனே ஆனா அத அவங்க வெளிப்படுத்த முடியல. ஏன்னா அவங்க யாருக்கு அரசனா இருக்காங்க? டீமன்ஸ்க்கு அரசனா இருக்காங்க இல்லைங்களா? அசுரர்களுக்கு. அதனால பகவான பார்த்தோன்னே எல்லாரும் என்ன நினைப்பாங்க? சாஷ்டாங்கமா பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணணும், அவங்களுக்கு பிரேயர்ஸ் பண்ணணும், அவங்களுக்கு உபசரிப்பு பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்களா? ஆனா அத வந்து பலி மகாராஜாரால பண்ண முடியல. ஏன்னா அவங்களோட பொசிஷன் வந்து டீமன்ஸுக்கு அவங்க ராஜாவா இருக்கிறதுனால. அப்ப என்ன ஆகுது? ஆனா வாமனன் வந்து பகவான்றத அவங்களால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா ஒரு பிராமணன மரியாதையோட எப்படி வரவேற்கணுமோ, அந்த முறையில அவங்க என்ன பண்றாங்க? அவங்க வந்து வரவேற்கிறாங்க. ஆம் யார? வாமன தேவர வரவேற்கிறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப அவங்கள ரொம்ப நல்ல ஒரு பிளசன்ட்டா அவங்கள வந்து நல்ல நல்ல வார்த்தைகள்லாம் கூறி, அவங்களுக்கு முழுக்க மரியாதைகள்லாம் குடுத்து, அவங்களோட பாதத்த வந்து கங்கை நீரால அவங்க சுத்தம் பண்றாங்க. அந்த தீர்த்த துளிய அவங்க என்ன பண்றாங்க? சரணாரமிர்தம் இல்லைங்களா? அத எடுத்து தன்னோட தலையில அவங்க தெளிச்சுக்கிறாங்க. அப்படி அது அவ்வளவு பொக்கிஷமா, அவ்வளவு பிளெஸ்டா அவங்க ஃபீல் பண்றாங்க. அவங்களோட எண்ணம் என்னன்னா, பகவான் விஷ்ணு வந்து இந்த சாக்ரிஃபைஸ்க்கு வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் பிளெஸ் பண்றதுக்காக வந்திருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நல்ல நல்ல அ அதாவது அவங்க பலி மகாராஜ் வந்து இந்த விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. என்னன்னா 30லேருந்து 31 ஸ்லோகம் வரைக்கும் சொல்லுவாங்க. உங்களோட வருகையினால என்னோட ஃபாதர்ஸ் முன்னோர்கள் எல்லாம் சாட்டிஸ்ஃபை ஆயிட்டாங்க. அப்புறம் என்னோட என்டையர் டைனஸ்டியும் அதாவது அசுரர்களோட அந்த ராஜ்யமே இருக்கு இல்லைங்களா? அது எல்லாமே சுத்தமாயிடுச்சு. அதாவது பியூரிஃபை ஆயிடுச்சு அப்படின்றதையும் சொல்றாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, எல்லா பாபங்களும் தொலைஞ்சு போச்சு. என்டையர் வேர்ல்டு மூவுலகையும் பலி மகாராஜ் இப்ப ஆண்டுட்டு இருக்காங்க இல்லைங்களா? எல்லாமே வந்து எப்படி இருக்கு? ரொம்பவே புனிதமாயிடுச்சு நீங்க வந்ததுனால அப்படின்ற வார்த்தைகள்லாம் சொல்லி, அதற்கப்புறம் என்ன சொல்றாங்க? அவங்க வந்து
அந்த தீர்த்தம் இருக்கு இல்லைங்களா? அந்த ஆக்சுவலா லார்ட் சிவபெருமான் வந்து ரொம்பவே புனிதமானவங்க இல்லைங்களா? ஆனா சிவபெருமானுக்குமே ரொம்பவே ஒரு பெருமை என்னது? கங்கைய தலையில சுமந்திருக்கிறது. அப்போ சிவபெருமானுக்கும் அது இன்னும் என்னது? ஒரு பெருமைய சேர்க்குது இல்லைங்களா? அப்படின்னும்போது பலி மகாராஜ் வந்து பகவானோட பாதத்துல கிடைச்ச தீர்த்தத்த என்ன பண்ணாங்க? தலையில வந்து அவங்க வந்து தெளிச்சுக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ டிமானிக் ஃபேமிலில இருந்தாலும், அசுரர்கள் குலத்தில் பிறந்திருந்தாலும், அவங்க வந்து அசுரர்களோட குவாலிட்டி ஒண்ணு கூட அவங்க கிட்ட கிடையாது. குணம் வந்து அவங்க கிட்ட கிடையாது. அவங்க முழுக்க முழுக்க நல்ல டிவோட்டியா இருக்காங்க இல்லைங்களா? அப்படின்ற பட்சத்துல அத அவங்க தெளிச்சுக்கும்போது அவங்களுக்கு என்ன ஆகுது? அவங்களுக்கு ரொம்பவே ஒரு பிளஸ்ஃபுல்லா அவங்க ஃபீல் பண்றாங்க. அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அதற்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க? எல்லாமே தெரியுது. பகவான் தான் தெரியுது. ஆனா ஒரு பிராமணன வரவேற்கிற விதத்துல அவங்கள ரொம்பவே சிறப்புற அவங்கள வந்து எந்த ஒரு குறைபாடும் இல்லாம அவங்கள வரவேற்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதற்கப்புறம் என்ன சொல்றாங்க? அவங்க வந்து சொல்றாங்க, "நீங்க நான் வந் நி நீங்க வந்ததுல சந்தோஷம்." அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க இல்ல. எல்லாருமே பியூரிஃபை ஆயிருக்கோம்ன்றதெல்லாம் சொல்றாங்க. உலகமும் வந்து பியூரிஃபை ஆயிருக்குன்றத சொல்றாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் என்ன தானமா குடுக்கணும்? ஏன்னா பிராமணனா வந்திருக்காங்க. யாசகம் வேண்டி வந்திருக்காங்க இல்லைங்களா? என்கிட்ட எல்லாமே இருக்கு. என்கிட்ட இல்லாதது எதுவுமே இல்ல. இந்த 3 உலகமும் என்கிட்ட தான் இருக்கு. அப்போ உங்களுக்கு என்ன வேணும்? பசு வேணுமா? இல்ல தங்கம் வேணுமா? இல்ல நல்ல இருக்க வீடு வேணுமா? இல்லன்னா வந்து அ இது அ அ உண்ண உணவு, அ இது அ நீர் இந்த மாரிலாம் வேணுமா? இல்ல ஏதாவது அ பிராமணர்களோட பெண் வேணுமா மணந்துக்கிறதுக்கு? எது வேணும்னாலும் கேளுங்க. என்கிட்ட இல்லாதது எதுவுமே இல்ல. அப்படின்றத வந்து இங்க வந்து பலி மகாராஜ் அவங்க வந்து வாமனர் கிட்ட சொல்றாங்க. சரிங்களா? இதுதான் என்ன ஆயிடுச்சு? ஒரு சின்ன ஒரு ப்ரைட்னஸ் பலி மகாராஜ் கிட்ட வந்திருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப அடுத்த சாப்டர்ல, அடுத்த அத்தியாயத்துல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆ வாமனர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. யாரும் 19வது அத்தியாயத்தோட அ சம்மரி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. படிக்கிற மாதாஜி. அவசியம் பிரபுஜி. தேங்க் யூ. பிரபுஜி 19வது அத்தியாயத்தோட முன்னுரை. ஹரே படிக்கிற கிருஷ்ணா. மாதாஜி. அவசியம். அத்தியாயம் 19 பகவான் வாமனதேவர் பலி மகாராஜனிடம் யாசித்தல். ம். இ19ஆம் அத்தியாயம் எப்படி பகவான் வாமனதேவர் 3 அடி நிலத்தை தானமாக கேட்டார் என்பதையும், எப்படி பலி மகாராஜன் அவர் திட்டத்திற்கு சம்மதித்தார் என்பதையும், பகவான் வாமனதேவரின் வேண்டுகோளை நிறைவேற்றுவதில் இருந்து பலி மகாராஜனை சுக்கராச்சாரியார் எப்படி தடுத்தார் என்பதையும் விவரிக்கிறது. வாமனதேவரை ஒரு பிராமண புத்திரன் என்று எண்ணிய பலி மகாராஜன் அவர் விரும்பிய எதையும் கேட்கலாம் என்று அவரிடம் கூறினார். அப்போது பகவான் வாமனதேவர் இரண்யகசிப்பு மற்றும் இரண்யாட்சசன் ஆகியோரின் வீரதீர செயல்களை புகழ்ந்து பேசினார். பலி மகாராஜன் பிறந்த குடும்பத்தை இவ்வாறு புகழ்ந்த பின் ராஜனிடம் அவர் 3 அடி நிலத்தை யாசித்தார். இது மிகவும் அற்பமானதாகையால் இந்த நிலத்தை தானமாக கொடுக்க பலி மகாராஜ் ஒப்புக்கொண்டார். ஆனால் வாமனதேவர் தேவரின் நண்பரான விஷ்ணு என்பதை புரிந்து கொண்ட சுக்கராச்சாரியர் இந்த நிலத்தை கொடுக்க வேண்டாம் என்று பலி மகாராஜனை தடுத்தார். பலி மகாராஜன் வாக்குறுதியை திரும்ப பெற்றுக் கொள்ளும்படி சுக்கராச்சாரியார் அவருக்கு அறிவுரை கூறினார். மற்றவர்களை ஜெயிப்பது, கேலி செய்வது, ஆபத்துக்கு தக்கவாறு இயங்குவது, மற்றவர்களின் நன்மைக்காக செயல்படுவது முதலான சூழ்நிலைகளில் ஒருவர் தனது வாக்குறுதியை நிறைவேற்ற மறுக்கலாம். அதில் தப்பில்லை என்று அவர் விளக்கினார். இந்த தத்துவத்தின் மூலமாக பகவான் வாமனதேவருக்கு நிலத்தை கொடுப்பதிலிருந்து பலி மகாராஜனை சுக்கராச்சாரியர் தடுக்க முயன்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க் யூ சோ மச் பிரபுஜி. இப்ப வந்து வாமனன் வந்து வராங்க. அதாவது பலி மகாராஜ் என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் அவங்க கிட்ட வந்து ப்ரைடு இருக்கு இல்லைங்களா? நான் என்கிட்ட எல்லாமே இருக்கு அப்படின்றத சொல்றாங்க இல்லைங்களா? இதுதான் என்னது? ஒரு இல்யூஷன், ஃபால்ஸ் ஈகோ அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஏன்னா எல்லாமே யாரோடது? பகவானோடது. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்மளோடது அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? அந்த ஒரு விஷயத்த
தவறு அப்படின்றது உணர்த்துறதுக்கான விஷயம்தான் இந்த வாமன அவதாரம். அப்போ வாமனனா பகவான் வராங்க. இப்போ பலி மகாராஜ் வந்து சொல்லியிருக்காங்க, என்ன வேணுமோ அதை நீ வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட எல்லாமே இருக்கு அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. வாமனன் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ரொம்பவே பிரைஸ் பண்றாங்க. பலி மகாராஜ ரொம்பவே உயர்த்தி பேசுறாங்க. அதாவது உனக்கு வந்து வழி நடத்துறது யாரு அப்படின்னு பார்த்தோன்னா, பிரகலாதர் மகாராஜ் இல்லைங்களா? அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு பியூர் டிவோட்டி. இதெல்லாம் உனக்கு மிகவும் பெருமையான ஒரு விஷயம். அப்புறம் பிருகு முனிவர்கள் உன்ன வந்து நல்லபடியா உனக்கு அறிவுரைகள் கூறுறாங்க அப்படின்றதையும் வந்து அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா, உன்னோட வார்த்தைகள், நீ சொன்ன வார்த்தைகள் எல்லாமே ரொம்பவே தர்மம் உள்ளதா இருந்தது, உண்மையானதா இருந்தது. ரொம்பவே வந்து மரியாதை கலந்த விஷயமா இருந்தது அப்படின்றத சொல்லி பலி மகாராஜா வந்து பகவான் வந்து பிரைஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் உன்னோட வம்சத்திலேயே யாருமே வந்து சேரிட்டி தானம் பண்றதுல குறைவே என்னைக்குமே வச்சதே இல்ல. யார் என்ன கேட்டாலும் உடனே வந்து அந்த தானத்தை சிறப்புற வந்து செய்யற ஒரு விஷயமா இங்க வந்து பலி மகாராஜ் வாமனன் வந்து பலி மகாராஜ பார்த்து சொல்றாங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். சேரிட்டில விரோச்சனன், அதாவது பலி மகாராஜரோட தந்தை, அவங்கள பத்தி அங்க வந்து குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, ப்ராமிஸ் வந்து பண்ணா அதை வந்து கண்டிப்பா நீங்க வந்து உங்களோட குடும்பத்துல எல்லாருமே அதை வந்து ஃபாலோ பண்ணிருக்கீங்க. அப்புறம் யாருமே சண்டை போடுறத வந்து தவிர்க்கிறதே கிடையாது. ரொம்பவே வந்து அதாவது நினைத்த விஷயத்திற்காக வந்து சண்டை போடுறது, அதாவது பயந்து ஒரு டீமன்ஸ் அசுரர்கள் இல்லைங்களா? அவங்க வந்து என்னைக்குமே ஏன்னா அசுரர்களோட நிலைப்பாடு வந்து வீரமா இருக்கிறது இல்லைங்களா? அப்ப அந்த நிலைப்பாடுல இருந்தும் யாருமே வந்து வெளி வந்ததே கிடையாது அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லி பலி மகாராஜையும் அவங்களோட வம்சத்தையும் வந்து பகவான் வந்து புகழ்ந்து பேசுறாங்க குட்டியா வாமனன் அவதாரத்துல. சரிங்களா? அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சண்டை போடுற விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது பலி மகாராஜரோட முன்னாடி உள்ளவங்க எல்லாம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, விரோச்சனன், அப்புறம் பிரகலாத் மகாராஜ், அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹிரண்யகசிபு, ஹிரண்யாக்ஷன் இவங்க எல்லாம் இருந்தாங்க இல்லைங்களா? அதுல ஹிரண்யாக்ஷன் என்ன பண்ணாங்க, அவங்க வந்து பூமி மாதாவ தண்ணீர்ல வந்து கடலுக்கு அடியில ஒளிச்சு வச்சுட்டாங்க இல்லைங்களா? அப்ப வராக தேவரோட எவ்வளவு அதாவது உத்வேகத்தோட அவங்க வந்து போர் பண்ணாங்க அப்படின்றத வந்து வாமனன் வந்து என்ன சொல்றாங்க, ரொம்பவே பெருமையா சொல்றாங்க. யார பத்தி? ஹிரண்யாக்ஷனை பத்தி ரொம்பவே பெருமைப்படுத்தி சொல்றாங்க. அதாவது போர் வந்து அவ்வளவு வந்து பவரோட, கான்பிடன்ஸோட எங்க வந்து வராகமூர்த்தி கிட்ட வந்து ஹிரண்யாக்ஷர் வந்து போர் பண்ணாங்க. எந்த இடத்துலயும் வந்து பயப்படவே இல்ல அப்படின்றத சொல்லி பிரைஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஹிரண்யகசிபுவும் வந்து என்ன பண்றாங்க, புகழ்ந்து பேசுறாங்க. ஏன்னா அவங்களாம் யாரு? ஜெய விஜயன் இல்லைங்களா? அவங்களும் யாரு? பகவானோட பியூர் டிவோட்டிஸ் இல்லைங்களா? வைகுண்டத்துல. அப்ப அவங்களையும் என்ன பண்றாங்க பகவான், ஆக்சுவலா டீமன்ஸா வந்து அவங்க பிறந்தாலுமே அவங்களோட பெருமைகளையும் வந்து ரொம்பவே சிறப்புற வந்து வாமன அவதாரம் எடுக்கும்போது வந்து பகவான் வந்து குறிப்பிட்டு சொல்றாங்க. அதான் என்னைக்குமே டிவோட்டிஸ் என்ன பண்ண மாட்டாங்க பகவான், அவங்க வந்து பெருமைப்படுத்துறதுலயோ தன்னோட அன்பை வெளிக்காட்டுறதுலயோ அவங்க கிட்ட அவங்க வந்து என்னைக்குமே வந்து மிஸ் பண்ணவே மாட்டாங்க. அவ்வளவு ஆசை, அவ்வளவு அன்பு பகவானுக்கு தன்னோட பக்தர்கள் கிட்ட. அப்ப ஹிரண்யகசிபுவை பத்தி என்ன பண்றாங்க பகவான், ரொம்பவே பெருமையா சொல்றாங்க. அதுவும் என்னன்னா, தன்னோட சகோதரனை வந்து அழிச்ச விஷ்ணுவ எப்படியாவது தான் வந்து அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான விரதத்தை மேற்கொண்டு அதுக்கேத்த தவத்தையும் அதற்கேத்த அந்த ஒரு வலிமையும் கிடைச்சதுக்கு அப்புறம் பிரம்மா கிட்ட இருந்து என்ன பண்றாங்களாம், விஷ்ணு வந்து அழிக்கிறதுக்காக எல்லா இடத்துக்கும் போறாங்களாம். ஈவன் வந்து வைகுண்டம் கூட போய் பாக்குறாங்களாம். விஷ்ணு அங்க இருந்தா அவங்க வந்து நம்ம அழிச்சிடணும்னு. ஆனா பகவான் என்ன பண்ணிட்டாங்களாம், விஷ்ணு என்ன பண்ணிட்டாங்களாம், அவங்களோட தவத்தின் வலிமையை பார்த்து பயந்து என்ன பண்ணாங்களாம், எங்கேயாவது நம்மளை பார்த்தா ஹிரண்யகசிபு நம்மள வந்து அழிச்சிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஷட்டில் ஃபார்ம்ல என்ன பண்ணாங்களாம், அவங்களோட மூக்கு வழியா உள்ளார போய் அவங்களோட இதயத்துல வந்து ஒளிஞ்சுக்கிட்டாங்களாம். யாரு? மகாவிஷ்ணு. அவங்க ஒளிஞ்சுக்கிட்டாங்களாம். அப்ப ஹிரண்யகசிபுவால என்ன பண்ண முடியலையாம், எங்க பார்த்தாலும் தேடினாங்களாம். ஆனா வந்து அவங்களுக்கு யாரு கிடைக்கல, பகவான் வந்து கிடைக்கல அப்படின்னு வந்து அந்த அளவுக்கு வந்து பகவான் வந்து அவங்க கிட்ட பயந்துகிட்டாங்க. அந்த அளவுக்கு போர் வீரம் அந்த அளவுக்கு நிறைஞ்சிருந்தாங்க அப்படின்றத வந்து பகவான் வந்து இங்க வந்து குளோரிஃபை பண்றாங்க. ஆனா இதுல இன்னொரு இது என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம எங்க பார்த்தாலும் தேடுவோம் இல்லைங்களா?
நல்ல நல்ல விஷயங்கள். ஆனா நம்ம வந்து நல்ல உறவு இருக்கணும், நல்ல வளமை இருக்கணும். இப்படி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு நம்ம கிட்ட அன்பா இருக்கணும் எல்லாரும். அப்படின்லாம் நம்ம எதிர்பார்த்து வெளியில எல்லாத்தையும் தேடிட்டு இருப்போம். ஆனா உள்ளுக்குள்ளாரே பரமாத்மா என்ன பண்றாங்க? நம்ம கூடவே இருக்காங்க. எந்த ஒரு நிலைப்பாடுலயும் நம்மள விட்டு பிரிஞ்சதே கிடையாது இல்லைங்களா? நம்ம ஆத்மான்னும் போது பரமாத்மா கூடவே இருக்காங்க. ஆனா அவங்கள நம்ம என்ன பண்றது இல்ல. ஒரு நாள் கூட அடையாளம் கண்டுபிடிக்கவே இல்ல இல்லைங்களா? இவ்வளவு பிறவிகள்ல இப்பதான் ஏதோ இந்த சத்சங்கல நம்மளால லேசா அத உணர முடியுது இல்லைங்களா? அப்போ பகவான் என்ன பண்றாங்க? நமக்குள்ளதான் இருக்காங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம்? உறவுகளுக்காகவும், நம்பிக்கைக்காகவும், நிறைய விஷயங்களுக்காக நம்ம என்ன பண்றோம்? வெளியில அதெல்லாம் தேடிட்டு இருக்கோம். ஆனா பகவான் உள்ளுக்குள்ளாரே நித்தியமா நம்ம கூடவே இருக்காங்க இல்லைங்களா? அவங்கள நம்ம உணரணும் அப்படின்ற ஒரு தாத்பரியம். அப்ப இங்க ஹிரண்யகசிபு என்ன பண்றாங்க அவங்க? ரொம்பவே குளோரிஃபை பண்றாங்க. அதாவது அ பகவான் விஷ்ணு மகாவிஷ்ணு வந்து என்ன பண்ணிட்டாங்களாம், தன் ஹிரண்யகசிபுவோட இதயத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்களாம் அவங்களுக்கு பயந்துகிட்டு. அப்படின்ற மாரிலாம் அவங்க வந்து ரொம்பவே பிரைஸ் பண்றாங்க. பலி மகாராஜ் முன்னாடி குட்டி வாமனனா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விரோச்சனா. அவங்க வந்து பலி மகாராஜரோட தந்தை. அவங்களும் வந்து ரொம்பவே நல்ல ஒரு டிவோட்டி, நல்ல ஒரு அரசரும் கூட. அ அ அசுரர் தான். ஆனாலும் வந்து சிறந்த முறையில அவங்க தன்னோட ஆட்சிய பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்டயும் வந்து என்ன பண்ணாங்கன்னா, தேவர்கள்லாம் பிராமணர்கள் வேஷம் போட்டுட்டு வந்து, அவங்க கிட்ட வந்து யாசகம் கேட்டாங்களாம். அப்ப தேவர்களா இருந்த பட்சத்திலயும் அவங்க என்ன பண்ணாங்களாம், தன்னோட வாழ்நாள அவங்களுக்கு தானமா குடுத்தாங்க. அதான் சேரிட்டி. எந்த இடத்துலயும் வந்து பயப்படவே மாட்டாங்க. உங்களோட வம்சத்துல சேரிட்டி பண்றதுக்கா இருக்கட்டும், ப்ராமிஸ வந்து காப்பாத்துறதுக்கா இருக்கட்டும், இல்லன்னா வீரத்துல எந்த ஒரு குறைபாடுமே கிடையாது அப்படின்றத சொல்லி விரோச்சனையும் அவங்க என்ன பண்றாங்க, ரொம்பவே உயர்த்தி வந்து சொல்றாங்க. இப்படிப்பட்ட குடும்பத்துல இப்படிப்பட்ட கிரேட் பர்சனாலிட்டிஸ் உள்ள இதுல வந்து நீங்க வந்து வந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட நான் வந்து ஏன்னா பலி மகாராஜும் ரொம்பவே பெருமையா பேசுனாங்க இல்லைங்களா? நல்ல முறையில தர்மிக்ல இருக்கீங்க, நல்ல பியூர் டிவோட்டிஸோட அசோசியேஷன்ல இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் சொல்றாங்கல்ல. அப்புறம் பிராமணர்களோட ஆசீர்வாதத்துல இருக்கீங்கன்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட உங்ககிட்ட என்னோட பாதத்தின் அளவுல அதாவது வாமனர் எப்படி இருக்காங்க? ரொம்ப குட்டியா இருக்காங்க இல்லைங்களா? அப்ப என்னோட பாதத்தோட அளவுல 3 அடி மண் போதும். அப்படின்னு சொல்லி பகவான் வந்து கேட்கறாங்க. சரிங்களா? உடனே இத கேட்ட உடனே பலி மகாராஜ் என்ன சொல்லிட்டாங்க? ஏன்னா ஏன்னா அது அது 3 அடி மண் வேணும். இது மட்டும் போதும். இது மட்டும் இருந்தாலே நான் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவேன். அப்படின்றதையும் பகவான் வந்து பலி மகாராஜ்ட்ட சொல்றாங்க. உடனே இத கேட்டோனே பலி மகாராஜ் என்ன சொல்றாங்க? "உனக்கு வந்து சின்ன குழந்தையா இருக்க. உனக்கு என்ன கேட்கணும்னு கூட உனக்கு தெரியாம இருக்கு. அதாவது என்கிட்ட எவ்ளோ இருக்கு. எல்லாமே இருக்கு. இந்த 3 உலகமும் இருக்கு. நான் ஒரு ஐலேண்டே உனக்கு நான் தர முடியும். அதாவது 7 கடல் 7 உலகம் உண்டு இல்லைங்களா? இந்த பூலோகத்திலேயே பார்த்தீங்கன்னா, அதாவது ஜம்புத்வீபா அந்த மாரி 7 கடல் 7 உலகங்கள் உண்டு. அது எல்லாமே என்கிட்ட இருக்கு. ஒரு ஐலேண்டே நான் வந்து உனக்கு இன்னும் குடுக்க முடியும். ஆனா நீ கேட்கறது உன்னோட பாத அளவுல குட்டி குட்டி பாத அளவு 3 அடி நிலம் கேட்கிற. இது வந்து உனக்கு பக்குவத்த குடுக்கல. உனக்கு என்ன வேணும்னு கூட உனக்கு கேட்க தெரியல. அப்படின்னு சொல்லி பலி மகாராஜ் என்ன பண்றாங்க? நீ எது வேணாலும் கேளு. மறுபடியும் உனக்கு நான் ஒரு வாய்ப்பு தரேன். அப்படின்றது வந்து சொல்றாங்க. உடனே வாமனன் என்ன சொல்றாங்க? சாட்டிஸ்ஃபேக்ஷன் பிரின்சிபல் ஆஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அதுதான் வந்து 21லேருந்து 27 வரைக்கும் அந்த ஸ்லோகங்கள் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்மளும் வந்து என்ன பண்றோம் இந்த மெட்டீரியல் உலகத்துல எதுலயுமே வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்ல இல்லைங்களா? எனக்கு ஏதோ ஒண்ணு கிடைச்சுன்னா இன்னும் நல்லா கிடைச்சிருக்கலாமே, இல்லைன்னா இது கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்ற ஒரு ஏக்கத்திலயும் ஒரு ஆசையிலுமே இருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த போதும் அப்படின்ற ஒரு எண்ணம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அதுக்கான பிரின்சிபல் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்லோகங்கள் 21லேருந்து 27 வரைக்கும். அதுல என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்கண்ட்ரோல்டு சென்சஸ்ல உள்ளவங்க அதாவது சென்சஸ் எல்லாம் கண்ட்ரோல் இல்ல அப்படின்னா இந்த ஜட உலகத்தில் மேல ஆசைகள் உள்ள சென்சஸ் ஜட உலகத்தில் உள்ள சென்சஸ் மேல உள்ள மனம் இதெல்லாம் வச்சிருக்கிற ஒரு மனிதன் ஒரு லிவிங் என்டிட்டி அவங்களுக்கு இந்த 3 உலகத்தையுமே கொடுத்தாலும் என்ன பண்ண மாட்டாங்களாம் அவங்க வந்து சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க அப்படின்றது 21வது ஸ்லோகத்துல சொல்றாங்க. ஒன் வித் அன்கண்ட்ரோல்டு சென்சஸ் இஸ் நெவர் சாட்டிஸ்ஃபைட் வித் ஈவன் ஆல் 3 வேர்ல்ட்ஸ். இந்த 3 உலகத்தையும் கொடுத்தா கூட உங்களுக்கு என்ன ஏற்படாது? சந்தோஷம் ஏற்படாது அப்படின்றத சொல்றாங்க. நான் வந்து இந்த அடுத்தது 22வது ஸ்லோகத்துல நான் இந்த 3 அடி நிலத்துல நான் சாட்டிஸ்ஃபை ஆகல அப்படின்னா நீ எனக்கு உன்னோட ஐலாண்டே கொடுத்தாலும் எனக்கு என்ன ஆகாது? எனக்கு வந்து
போதும்ன்ற திருப்தி வராது. எனக்கு இன்னும் ஒரு ஐலாண்ட் கொடுத்துருக்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அதாவது இது அந்த மாதிரி ஐ வில் டிசைர் டு பொசஸ் மோர் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க பகவான். சரிங்களா? அப்போ நீ எனக்கு ஐலாண்டே கொடுத்தாலும், ஒரு தீவே கொடுத்தாலும் எனக்கு அதுல சாட்டிஸ்பாக்சன் வராது அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு எக்ஸாம்பிளா பிருத்து மகாராஜரையும் கயாவையும் அவங்க வந்து சொல்றாங்க. பிருத்துவும் கயாவும் இந்த 7 தீவையும் 7 கடலையும் வந்து ஆட்சி பண்ணிருக்காங்க. ஆனாலும் அவங்களுக்குள்ள என்ன இருந்தது? இன்னமும் வந்து அந்த ஆசைகள் இருந்தது அப்படின்றதையும் வந்து எக்ஸாம்பிள சொல்றாங்க. அப்போ எப்போ அந்த ஹாப்பினஸ் கிடைக்கும்? தன்கிட்ட தானா என்ன வந்திருக்கோ, தனக்கா என்ன கிடைக்குதோ, அதுல யார் ஒருத்தவங்க சாட்டிஸ்ஃபை ஆகி தன்னோட வாழ்க்கைய அவங்க வாழ்றாங்களோ, அவங்களால மட்டுமே தான் எப்படி இருக்க முடியும்? நல்ல மனநிலையில சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்றத சொல்றாங்க. அன்கண்ட்ரோல்டு சென்சஸ் என்ன பண்ணும்? இந்த 3 உலகத்தையுமே கொடுத்தாலும் சாட்டிஸ்ஃபை ஆகாது. ஆனா வந்து தனக்கா விதிக்கப்பட்ட சந்தோஷங்களை அனுபவிச்சுட்டு அதுலயே திருப்தி அடைகிற ஆத்மாக்கள் என்ன பண்ணுவாங்க? லிபரேட் ஆவாங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல 25ல இருந்து 26 வரைக்கும் நம்ம பார்க்கிறோம். அதனால அவங்களுக்கு என்ன ஏற்படும்? தேஜஸ் கிடைக்கும். ஏன்னா வந்து முழுமையா சந்தோஷமா அமைதியா இருக்கிறவங்க எப்பயும் எப்படி இருப்பாங்க? எந்த ஒரு குறைபாடோடையும் இருக்க மாட்டாங்க இல்லைங்களா? அவங்க கிட்ட என்ன இருக்கும்? பிரம்ம தேஜஸ் இருக்கும் அப்படின்றத சொல்லுவாங்க. அப்போ ரிசல்ட் ஆஃப் சாட்டிஸ்பாக்சன்ன்றது லிபரேஷன் அண்ட் இன்க்ரீசஸ் இன் பிரம்ம தேஜஸ் அப்படின்றத பார்க்கிறாங்க. இதுல வந்து நம்ம வந்து பார்க்கிறோம். அப்போ என்ன சொல்லியிருக்காங்க இல்ல, இயல்பா வர விஷயங்களை அது கிடைக்கிற விஷயத்துல நம்ம சந்தோஷப்பட்டு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுறதுதான் சிறந்தது. அது இல்லாம நம்ம சாட்டிஸ்ஃபை ஆகாம இருந்தோம் அப்படின்னா 3 லோகம் கிடைச்சாலும் சரி நமக்கு என்ன ஏற்படாது? சாட்டிஸ்பாக்சன் கிடைக்காது அப்படின்றது பிரின்சிபிள்ஸ் ஆஃப் சாட்டிஸ்பாக்சன்றத 21ல இருந்து 27 ஸ்லோகங்கள் வரைக்கும் பகவான் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்கன்றத பார்க்கிறோம். இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா நம்மளும் எடுத்துக்கணும். அதற்கப்புறம் வந்து என்ன சொல்றாங்க? எனக்கு இந்த 3 அடி மண் மட்டும் நீ கொடு, அது எனக்கு போதும் அப்படின்றத பலி மகாராஜ் கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட உடனே பலி மகாராஜுக்கு ரொம்ப வந்து பிடிச்சு போச்சு பகவான. இந்த அளவுக்கு வந்து ரொம்ப சின்ன குழந்தையா இருந்து சொன்னதை கேட்டவுடனே பலி மகாராஜா சிரிச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க? சரி உனக்கு அதுதான் வேணும்னா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க? வாட்டர் பாட்டை எடுக்கிறாங்க. அதாவது இந்த இது சேரிட்டி பண்ணும்போது இந்த தீர்த்தம் தெளிச்சு கொடுப்பாங்க இல்லைங்களா? அதற்கு தயாராகிறாங்க. அப்போ சுக்கராச்சாரியர் என்ன பண்றாங்க? அவங்க வந்து ஹரே கிருஷ்ணா கமண்டலம் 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 எடுத்து தீர்த்தம் தெளிச்சு அதை வந்து அவங்க கேட்ட அந்த 3 அடி நிலத்தை வந்து கொடுக்கறதுக்கு தயாராகிறாங்க. அப்போ சுக்கராச்சாரியர் என்ன பண்றாங்க? தானம் கொடுக்கிறது. தானம் கொடுக்கிறது. எஸ் பிரபுஜி, தேங்க்யூ சோ மச். அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுக்கராச்சாரியர் வந்து பலி மகாராஜரை தடுக்கிறாங்க. 9 காரணங்கள் சொல்றாங்க. நீ வந்து இந்த தானத்தை கொடுக்க கூடாது அப்படின்றதுக்கான 9 காரணங்கள். ஃபர்ஸ்ட் காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வந்திருக்கிறது சாதாரண பிராமணன் இல்ல, அவங்க யாரு? பகவான் விஷ்ணு வந்திருக்காங்க. அதற்கான எல்லா விஷயங்களும் அவங்க கிட்ட இருக்கு. அதாவது அவங்க என்ன பார்த்திருப்பாங்க? ஸ்ரீவத்சம் கௌஸ்துபம் இதெல்லாம் வந்து பகவான் கிட்ட இருக்கிறத. ஏன்னா ஸ்ரீவத்சம் கௌஸ்துபம் எல்லாம் பகவான் என்ன பண்ண மாட்டாங்க? என்னைக்குமே எடுக்க மாட்டாங்க இல்லைங்களா? அதெல்லாம் பகவானோட அடையாளம். இதெல்லாம் பார்த்த உடனே அவங்க என்ன பண்றாங்க? வந்திருக்கிறது பகவான். அவங்க உங்ககிட்ட இருந்து வந்து இந்த 3 அடி நிலம் மட்டும் எடுக்க போறது இல்ல, உங்ககிட்ட உள்ள எல்லாத்தையும் அவங்க எடுக்க போறாங்க. அதனால தானம் பண்ணாத. அப்புறம் இன்னொரு 2வது காரணம் என்ன சொல்றாங்க? பகவானோட 2 அடியிலேயே வந்து என்ன பண்ணிடுவாங்க? உங்ககிட்ட உள்ள எல்லா ப்ராப்பர்ட்டியும் அவங்க எடுத்துருவாங்க. உங்ககிட்ட எவ்வளவு சொத்து இருக்கோ, என்னென்னலாம் வந்துட்டு நீ வச்சிருக்கியோ அது எல்லாத்தையும் அவங்க வந்து வாங்கிப்பாங்க. அப்படின்னும் போது 3வது அடிக்கான விஷயமே உங்ககிட்ட இல்லாம போயிடும். அதனால நீ உங்களுக்கு சேரிட்டி பண்ணாத அப்படின்றத சொல்றாங்க. அப்புறம் நீ தானமா கொடுக்குறேன்னு சொன்ன அந்த 3 அடி நிலத்தை நீ கொடுக்கல அப்படின்னா, ஏன்னா 2 அடி தான் உன்னால கொடுக்க முடியும், 3வது அடி கொடுக்க முடியாது அப்படின்ற பட்சத்துல உனக்கு என்ன கிடைக்கும்? நரகத்துக்கு போகிற பாபம் வந்து சேரும். ஏன்னா ஒரு பிராமணனுக்கு நீ வந்து உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்காம விட்டா அதுக்குனால என்ன ஆயிடும்? நரகத்துக்கு போற பாபம் வந்துடும். அதனால சேரிட்டி கொடுக்காத அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கப்புறம் சேரிட்டி கொடுக்கறதும் வந்து அதுக்குன்னு ஒரு நியமனம் இருக்கு. தன்னோட வசதி வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? அது வந்து 5ஆதான் வந்து எப்பயுமே பிரிச்சு வச்சுக்கணும் அப்படின்றது சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிலிஜியஸ்க்காக, இந்த நம்ம ரிலிஜியனுக்காக, அதுக்கப்புறம் வந்து ரெபுடேஷன், திருப்பி நம்ம இன்வெஸ்ட்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயத்துக்காக, அப்புறம் தன்னோட குடும்பத்திற்காக, தன்னோட செல்ஃப் கிராட்டிபிகேஷனுக்காக, அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொன்னு வந்து
ஆப்புலன்சஸ் அவங்களோட வளமையை காமிக்கிறதுக்காக இப்படி 5 விஷயத்துக்காக சேரிட்டி வந்து பிரிச்சு வச்சுக்கணும். அப்படின்னும் போது நீ எல்லாத்தையும் வந்து இவங்ககிட்ட கொடுக்க முடியாது. ஒரு மனிதன் வந்து சேரிட்டிக்குன்னு ஒரு பிரின்சிபல் இருக்கு, அதை ஃபாலோ பண்ணணும். அதனால கொடுக்காத அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கப்புறம் நீ வந்து ஓம் அப்படின்ற மந்திரத்தை உச்சரிச்சு நான் உங்களுக்கு தானம் பண்றேன்னு சொன்னாதான் நீ வந்து தானம் பண்றதுக்கான ப்ராமிஸ் கொடுத்ததா அர்த்தமாகும். நீ ஓம்ன்ற வார்த்தையை நீ வந்து உச்சரிக்கல, அப்ப நீ வந்து இந்த வாக்குறுதியை வந்து நீ வந்து திருப்பி எடுத்துக்கலாம் அப்படின்றத சொல்றாங்க. அது வந்து பிரவச்ச ஸ்ருதி அப்படின்ற இது லிட்ரேச்சர்ல ஸ்கிரிப்சர்ல இருக்கு. ஓம்னு சொல்லி தானம் பண்ணும்போதுதான் அது முழுமையடையுது. அதனால நீ வந்து அதை வந்து இந்த தானத்தை நீ பண்ணாத, ஏன்னா நீ ஓம்ன்ற வார்த்தையை உச்சரிக்கல அப்படின்றது சொல்றாங்க. அதற்கப்புறம் இந்த உடம்பை வளர்க்கறதுக்கே நீ எல்லாத்தையும் கொடுத்துடுற, ஆனா இந்த உடம்ப வளர்க்கறதுக்கே நமக்கு என்ன தேவை? ப்ராப்பர்ட்டி தேவை. நீ எல்லாத்தையும் கொடுத்துட்டனா உன்னைய யாரு பாத்துக்க முடியும்? உன்னையும் உன்னால பாத்துக்க முடியாதே அப்படின்றத சொல்றாங்க. அதுல இன்டென்ஷன் சுக்ராச்சாரியாருக்கும் என்ன ஆயிடும்? இப்ப வந்து பலி மகாராஜ் அவங்களோட ப்ராப்பர்ட்டி எல்லாம் கொடுத்தா சுக்ராச்சாரியாருக்கும் கஷ்டமாயிடும் இல்லைங்களா? அதனால கொடுக்காத அப்படின்றத வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்து வெல்த் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பாதுகாக்கணும் அப்படின்னா கொஞ்சம் வந்து கொஞ்சம் டீவியேட் ஆகலாம் அப்படின்றதை வந்து இங்க வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து கம்பேஷன், வெல்த் இதெல்லாம் வந்து நிறைய வந்து சேரிட்டில காமிக்க கூடாது. கம்பேஷன், கருணை, அதாவது யாருக்கு வேணாலும் எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்றதெல்லாம் காமிக்க கூடாது. இப்படின்ட்டு வந்து ஒரு 9 ரீசன்ஸ் வந்து பலி மகாராஜ் கிட்ட சுக்கராச்சாரியார் சொல்லுவாங்க. அதனால கடைசி என்ன சொல்லுவாங்கன்னா, நீ இந்த தானத்தை பண்ணக்கூடாது, இதனால உன்கிட்ட உள்ள எல்லாமே போயிடும். அதுவும் இல்லாம உன்னால 3 அடி மண்ணையும் கொடுக்கவும் முடியாது. அதனால நீ வந்து நரகத்துக்கு போயிடுவ. உன்னையும் உன்னால காப்பாத்திக்க முடியாது. உன்னால சம்பந்தப்பட்ட உள்ள யாரையும் வந்து உன்னால பாதுகாக்கவும் முடியாது அப்படின்றத சொல்லுவாங்க. அதற்கப்புறமானா பலி மகாராஜ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து 8.20 அத்தியாயத்துல ஸ்டார்ட் ஆகுது. ஹரே கிருஷ்ணா, யாரும் வந்து 20வது அத்தியாயத்தோட முன்னுரை படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா, கேக்குதுங்களா? 8.20 முன்னுரை, 20வது அத்தியாயத்தோட முன்னுரை. நான் படிக்கட்டுமா மாதாஜி? அவசியம். அத்தியாயம் 20 பலி மகாராஜன் பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல். அதுதானே மாதாஜி? அதுதான் மாதாஜி. இந்த 20ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் பின்வருமாறு: பகவான் வாமன தேவர் தம்மை ஏமாற்றுகிறார் என்பதை அறிந்தும் பலி மகாராஜன் அனைத்தையும் அவருக்கு தானமாக கொடுத்து விடுகிறார். இவ்வாறாக பகவான் தமது உடலை விரிவடை செய்து பகவான் விஷ்ணுவாக ஒரு பிரம்மாண்டமான உருவத்தை ஏற்றார். சுக்கராச்சாரியாரின் அறிவுரைகளை கேட்ட பின் பலி மகாராஜன் சிந்தனையில் ஆழ்ந்தார். மதம், பொருளாதார முன்னேற்றம் மற்றும் புலனின்பம் ஆகிய கொள்கைகளை பாதுகாக்க வேண்டியது ஒரு குடும்பஸ்தரின் கடமை என்பதால் பிரம்மச்சாரிக்கு அளித்திருந்த வாக்குறுதியிலிருந்து பின்வாங்குவது முறை அல்ல என்று பலி மகாராஜன் நினைத்தார். ஒரு பிரம்மச்சாரியிடம் பொய் சொல்வதோ அல்லது அவருக்கு அளித்த வாக்குறுதியை மதிக்காமல் நடந்து கொள்வதோ ஒருபோதும் முறையல்ல. ஏனெனில் பொய் சொல்வது மிகப்பெரிய பாவமாகும். பொய் பேசும் பாவி ஒருவனின் பாரத்தை பூமி தாயாலும் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதால் பொய் பேசுவதனால் ஏற்படும் பாவ விளைவுகளில் ஒருவன் அச்சம் கொள்ள வேண்டும். ஒரு பேரரசின் அல்லது சாம்ராஜ்யத்தின் பெருக்கம் தற்காலிகமானதே. அதனால் பாமர மக்களுக்கு நன்மை இல்லையெனில் அத்தகைய பெருக்கத்தில் மதிப்பில்லை. முற்காலத்தில் பேரரசர்களும் சக்கரவர்த்திகளும் தங்களது சாம்ராஜ்யங்களை பொதுஜனங்களின் நன்மையை கருத்திற்கொண்டு விரிவடைய செய்தனர். உண்மையில் பொதுமக்களின் நன்மைக்குரிய அத்தகைய செயல்களில் ஈடுபட்டிருக்கும் வேளையில் முதல் தரமான மனிதர்கள் சில சமயங்களில் தங்களது உயிரையும் கூட தியாகம் செய்துள்ளனர். பெருமை வாய்ந்த செயல்களை செய்துள்ள ஒருவர் ஒருபோதும் அடிவதில்லை, அவர் நிரந்தரமாக வாழ்கிறார் என்று கூறப்படுகிறது. ஆகவே புகழே வாழ்வின் நோக்கமாக இருக்க வேண்டும். நற்புகழ் அடையும் பொருட்டு ஒருவர் மிகவும் ஏழ்மையானவராக ஆகிவிட நேர்ந்தாலும் அது ஓர் இழப்பு அல்ல. பிரம்மச்சரியான இந்த வாமன தேவர் பகவான் விஷ்ணுவாகவே இருந்த போதிலும் தான் அளிக்கப் போகும் தானத்தை ஏற்றுக்கொண்ட பின் தன்னை அவர் கைது செய்தாலும் அவரிடம் தான் பகமை பாராட்டப் போவதில்லை என்று
பலி மகாராஜன் எண்ணினார். இவ்வெல்லா விஷயங்களை பற்றியும் நன்கு யோசித்த பலி மகாராஜன் முடிவில் தம்மிடமிருந்த அனைத்தையும் தானமாக கொடுத்து விட்டார். பிறகு பகவான் வாமனதேவர் உடனே தம்மை விஸ்வரூபமாக விரிவடை செய்தார். பகவான் சர்வ வியாபகம் உள்ளவர் என்பதையும் அனைத்தும் அவரது உடலுக்குள் அடங்கியுள்ளன என்பதையும் வாமனதேவரின் கருணையின் மூலமாக பலி மகாராஜனால் காண முடிந்தது. அந்த ரூபத்தில் பகவான் விஷ்ணு ஒரு கிரீட்டம், மஞ்சள் நிற ஆடைகள், ஸ்ரீவஸ்த அடையாளம், கௌஸ்துப மாலை, ஒரு மலர் மாலை ஆகியவற்றை அணிந்து அவரது உடல் முழுவதும் ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டவராக காணப்பட்டார். இந்த ரூபத்தில் தோன்றிய வாமனதேவரை பரம விஷ்ணுவாகவே பலி மகாராஜனால் காண முடிந்தது. பகவான் படிப்படியாக விரிவடைந்து உலகம் முழுவதையும் மூடிவிட்டார். அவரது உடலை விரிவடைய செய்து ஆகாயம் முழுவதையும் ஆக்கிரமித்துக் கொண்டார். அவரது கரங்களை கொண்டு எல்லா திசைகளையும் அவர் நிரப்பிவிட்டார். மேலும் அவரது இரண்டாவது அடியால் உயர்கிரக அமைப்பு முழுவதையும் ஆக்கிரமித்தார். ஆகவே மூன்றாவது அடியை வைப்பதற்கு காலியான இடம் இருக்கவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப பாத்தீங்கன்னா இந்த அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா அதாவது இதுக்கு முன்னாடி அத்தியாயத்துல சுக்ராச்சாரியர் வந்து தர்மம் பண்ண வேண்டாம், தானம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? அது எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா மெட்டீரியல் விஷயம் சம்பந்தமானது, இந்த ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயமா சொல்லி அவங்க என்ன பண்ணிருக்காங்க, தானம் பண்ணாது, இந்த உடம்பை பாதுகாக்க முடியாது, அதுக்கப்புறம் வந்து ஓம்ன்ற வார்த்தை உச்சரிக்காம கொடுக்கறது வந்து அவ்வளவு கம்பல்ஷன் இல்லை அப்படின்றதெல்லாம் வந்து நிறைய வந்து மெட்டீரியல் விஷயமா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப பலி மகாராஜ் எப்படி, அவங்க பியூர் டிவோட்டி இல்லைங்களா? அவங்க என்ன பண்றாங்க, ஸ்பிரிச்சுவல் விஷயங்கள், அதாவது தானம் பண்ற, நான் கண்டிப்பா ஒரு வார்த்தை சொல்லிருக்கேன், நான் தானம் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு விஷயம், அதற்கான ரீசன்ஸ், எதற்காக நான் அவசியம் தானம் பண்ணணும் அப்படின்றதுக்காக 9 காரணங்களை வந்து சொல்றாங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சுக்ராச்சாரியரோட இதை என்ன செஞ்சிடறாங்க, அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அவங்க மீறிடுறாங்க இல்லைங்களா? பலி மகாராஜரை என்ன பண்ண முடியல, தேவர்களால அவங்களால சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது. எதனால, குருவோட அனுகிரகம் இருக்கிறதுனால, டிவோட்டிஸோட மெர்சி இருக்கிறதுனாலன்றதெல்லாம் நம்ம காரணங்கள் பார்த்தோம். இப்ப பலி மகாராஜ் என்ன பண்ணிட்டாங்க, சுக்ராச்சாரியர் சொன்னதை கேட்கல. ஏன்னா எதனால அவங்க கேட்கல, பக்தியில முன்னேறும் போது குருவே வந்து தடுத்தாலும் அதை என்ன பண்ணக்கூடாது, அதை வந்து அக்செப்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தினால இப்ப குரு என்ன பண்ணிருக்காங்க, சேரிட்டி கொடுக்கணும், ஆனா வந்து அது யாக யஜ்ஞங்க பண்ணும்போது சேரிட்டி கொடுக்கணும், அந்த இடத்துல எதுவும் சண்டைகள் வரக்கூடாது, இந்த மாதிரி யாரையும் வந்து அந்த இடத்துல கஷ்டப்படுத்தக்கூடாது, இந்த மாதிரி நியமனங்கள்லாம் உண்டு இல்லைங்களா? அப்படின்னும் போது சுக்ராச்சாரியர் என்ன சொல்லியிருக்காங்க, பண்ண வேண்டாம்னும் போது பலி மகாராஜ் என்ன பண்றாங்க, அவங்களோட வார்த்தை மீறி அவங்க என்ன பண்றாங்க, சேரிட்டி பண்றாங்க. அப்ப இந்த ஒரு இடம் போதும் இல்லைங்களா, தேவர்கள் வந்து பலி மகாராஜர்கிட்ட இருந்து சொர்க்கத்தை எடுக்கிறதுக்கு. அப்ப இந்த இடத்துல மீறுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் 9 காரணங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து ஃபர்ஸ்ட் என்ன காரணம் சொல்றாங்க, நான் வந்து பிரகலாத் மகாராஜரோட பேர குழந்தை அப்படின்னும் போது நான் கண்டிப்பா இந்த சேரிட்டியை பண்ணணும், இந்த தானத்தை கொடுக்கணும், என்னால வந்து ஒரு ஏமாற்றுக்காரனா இருக்க முடியாது, என்னோட சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்காக நான் சொன்ன வார்த்தையை காப்பாத்தாம இருக்க முடியாது அப்படின்றத சொல்றாங்க. அதாவது இந்த இடத்துல பலி மகாராஜ் யாரு, பியூர் டிவோட்டி இல்லைங்களா? அதாவது சாதனா கிருபா சித்தா அப்படின்ற டிவோட்டிஸ், அதுக்கப்புறம் கிருபா சித்தா டிவோட்டிஸ் அப்படின்னு 2 வகையான பக்தர்கள் உண்டு. சாதனா சித்தான்றவங்க பிராக்டிஸ் பண்ணுவாங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல பிராக்டிஸ் பண்ணி வர பக்தி. அதே கிருபா பக்தின்றது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருபா சித்தா அப்படின்ற டிவோட்டிஸ் எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க பகவானோட அனுகிரகமும் பியூர் டிவோட்டிஸோட அனுகிரகமும் கிடைச்சவங்க தான் என்னது, இந்த கிருபா சித்தா டிவோட்டிஸ் அப்படின்றாங்க. பலி மகாராஜ் வந்து இதுல கிருபா சித்தா டிவோட்டி, பியூர் டிவோட்டி. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு பிரகலாத் மகாராஜரோட அனுகிரகம் என்னைக்குமே உண்டு இல்லைங்களா? அதனால அவங்களுக்கு எப்பயுமே இப்படி அசுரர்கள் குலத்துல பிறந்திருந்தாலும் அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க பகவானுக்கு உண்மையான டிவோட்டி அவங்க இருக்கிறதுல தான் முக்கியமா பிரயத்தனம் பட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸ்பான்டேனியஸா பகவான் கிட்ட சரணம் அடையிறது அவங்களுக்கு ரொம்பவே விருப்பம். இப்ப கூட பலி மகாராஜுக்கு வாமனனை பார்த்த உடனே அது பகவான்றது தெரிஞ்சிருச்சு. ஆனாலும் அவங்களால வந்து அசுரர்களோட அரசனா இருக்கறனால அவங்களால வந்து சரண்டர் ஆக முடியல. ஆனாலும் அவங்களுக்கு எப்படி இருக்கு, கம்ப்ளீட்டா சரண்டர் பகவான் கிட்ட ஆகணும்ன்ற ஒரு ஆசை உள்ளுக்குள்ளார இருந்துகிட்டே இருக்கு. அப்படின்போது அவங்க என்ன சொல்றாங்க, பிரகலாத் மகாராஜரோட பேரன், அதனால என்னால வார்த்தையை மீற முடியாது. அப்புறம் பூமி மாதாவுக்கு எப்பயுமே பொய் சொன்னா பிடிக்கவே பிடிக்காது, அதுதான் இருக்கலே ரொம்ப வந்து பொறுத்துக்க முடியாத ஒரு
பாபமா வந்து பூமி மாதா வந்து பாப்பாங்க. அப்படின்னும் போது மதர் எர்த்த நான் வந்து கஷ்டப்படுத்த மாட்டேன் பொய் சொல்லி அப்படின்றத சொல்றாங்க. அதற்கப்புறம் பிராமணனுக்கு வந்து என்ன பண்ணணும், ஒரு அதாவது எனக்கு வந்து நரகத்துக்கு போறதுனாலயோ, என்னோட சொத்து இழந்து போறதுனாலயோ எனக்கு கஷ்டம் வந்துடும், எனக்கு வந்து இறப்பு வரும், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நான் பயப்பட மாட்டேன். ஆனா ஒரு பிராமணனா வந்து ஏமாத்துறது எனக்கு அவ்வளவு பெரிய பயத்தை கொடுக்கும். அதனால நான் வந்து கண்டிப்பா இந்த தானத்தை பண்ணுவேன் அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கப்புறம் டெத் வந்து எப்படி இருந்தாலும் மரணம் வந்து என்ன பண்ணும், நம்ம கிட்ட உள்ள எல்லா ஆப்புலன்சஸையும் எடுத்துட்டு போயிடும் இல்லைங்களா? நம்ம என்னதான் இந்த உலகத்துல சேர்த்து வச்சிருந்தாலும் அறிவா இருக்கட்டும், பொருள் விஷயமா இருக்கட்டும், எல்லாமே என்ன பண்ணும், இந்த மரணம்ன்றது எடுத்துட்டு போயிடும். அப்படிப்பட்ட நிரந்தரம் இல்லாத இந்த ஆப்புலன்சஸ் நான் வந்து காப்பாத்திக்கிறதுக்காக நான் என்ன பண்ண மாட்டேன், நான் வந்து தானம் பண்ணாம இருக்க மாட்டேன் அப்படின்றத சொல்றாங்க. அப்புறம் சிபி ததிசி அப்படின்ற 2 பேர் இருக்காங்க. அதாவது அவங்களோட முன்னோர்கள்ல அவங்களும் இவங்க என்ன சொல்றாங்க, உதாரணமா காமிக்கிறாங்க. சிபி சக்கரவர்த்தி தெரியும் இல்லைங்களா? அவங்க வந்து தானம் பண்றதுல சிறந்தவங்கன்றது. அதே மாதிரி ததிசி முனிவர் அவங்களும் என்ன பண்றாங்க, தேவர்கள் வந்து வஜ்ராயுதம் செய்யறதுக்கு அவங்களோட முதுகு தண்டை வந்து கேட்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க அவங்க, அவங்க இறந்து அவங்களோட முதுகு தண்டை வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க தானம். தன்னையே வந்து அழிச்சுக்கிட்டு தன்னோட முதுகு தண்டை அவங்க என்ன பண்ணுவாங்க, தானமா கொடுப்பாங்க. இப்படிலாம் வந்து தானம் பண்ணவங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்றத அவங்க வந்து எடுத்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து எனக்கு வந்து ரொம்ப முக்கியம் என்னன்னா ஃபேம். என்ன வந்து யாரும் இகழ்ந்து பேசிடக்கூடாது. ஏன்னா கடைசி வரைக்கும் இப்ப இந்த அவதாரம் நடந்து பல காலங்கள் ஆகுது இல்லைங்களா? வாமன அவதாரம்ன்றது சத்தியுகத்துல நடந்தது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேசிட்டு இருக்கோம். பலி மகாராஜரை பத்தி கம்ப்ளீட் சரண்டர்ல நம்ம பேசிட்டு இருக்கோம் டிவோஷனல் சர்வீஸ்ல. அப்போ ஃபேம் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். நம்ம வந்து ஒருத்தவங்க வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம இல்லாதப்பையும் நம்மள நல்லவங்க அப்படின்ற சொல்ற ஒரு விஷயம் நம்ம கண்டிப்பா சம்பாதிக்கணும் இந்த உலகத்துல இல்லைங்களா? அப்படின்னும் போது பலி மகாராஜ் என்ன சொல்றாங்க, எனக்கு வந்து என்னை யாரும் இகழ்ந்து பேசிடக்கூடாது, இவங்க தானம் தராம விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி அதை என்னால தாங்கிக்க முடியாது. அப்புறம் ஒரு சத்திரியனுக்கு சேரிட்டி பண்றதுன்றது ரொம்பவே ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. போர் வந்து அவங்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். ஆனா தானம் பண்றது இந்த மாதிரி ஒரு யஜ்ஞத்துல தானம் பண்றதுன்றது அவ்வளவு ஈஸியா கிடைக்கிற ஒரு விஷயம் கிடையாது. அது எனக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் பகவான் இல்லைங்களா, வாமனன் அவங்களுக்கு கொடுக்கறதுன்றது பெரிய பிராப்தம் இல்லைங்களா? அவ்வளவு ஈஸியா யாருக்கும் கிடைக்காத ஒரு விஷயம் கிடையாது அது. அப்போ நான் கண்டிப்பா வந்து நான் இந்த சேரிட்டியை நான் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஆனா இந்த பகவான்றது அவங்க சொல்லல, அவங்களுக்கு மனசுக்குள்ளார தெரியுது. ஆனாலும் பிராமணனுக்கு சேரிட்டி பண்றது மிகவும் சிறந்ததுன்றத சொல்றாங்க. அப்புறம் சேரிட்டி கொடுக்கறதுனால என்னோட எல்லா செல்வத்தையும் நான் இழந்தாலும் பரவாயில்ல, ஆனா எனக்கு சேரிட்டி பண்ணணும், அதுதான் இருக்கிறது ரொம்ப சிறந்த ஒரு தர்மம் அப்படின்றத வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் பகவான வழிபடுறது தான் இருக்கிறதுலே சிறந்தது அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. இந்த 9 காரணத்தையும் சொன்னதானே சுக்ராச்சாரியருக்கு என்ன வந்துருது, கோபம் வந்துருது. அவங்களும் என்ன பண்ணிடுறாங்க, உன்னோட எல்லா வளத்தையும் நீ இழந்துருவ அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சாபத்தை கொடுத்துறாங்க. ஏன்னா அவங்களோட பேச்சை கேட்காததுனால. அப்ப இந்த ஒரு சாபம் என்ன பண்ணிடும், பலி மகாராஜரை அவங்களோட ஸ்ட்ரென்த்ல இருந்து கொஞ்சம் கம்மி பண்ணிடுது இல்லைங்களா? அதற்கப்புறம் என்ன ஆகுது, இந்த மாதிரிலாம் பேசின உடனே சுக்ராச்சாரியம் வந்து சாபம் கொடுத்த உடனே பலி மகாராஜரோட வைஃப் விந்தியாவளி அவங்க வந்து என்ன பண்றாங்க, அவங்க அந்த இது கமண்டலம் கோல்டன் பாட் எடுத்துட்டு வராங்க, தங்கத்தில் ஆனதை எடுத்துட்டு வந்து பகவானோட பாதத்தை வந்து பலி மகாராஜ், ஏன்னா கணவனும் மனைவியும் சேர்ந்துதான் சேரிட்டி பண்ணணும் இல்லைங்களா? அதற்கான எல்லா விஷயங்களும் அவங்க 2 பேரும் செய்யறாங்க. அப்புறம் பகவானோட பாதத்தை வந்து தீர்த்தத்தால வாஷ் பண்ணி அதை எடுத்து அவங்க 2 பேரும் தலையில தெளிச்சுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப டெமிகாட்ஸ் எல்லாம் தேவர்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்பவே வந்து என்னது அவங்களுக்கு எல்லாம் அவ்வளவு வந்து ஒரு சந்தோஷம். அதனால வந்து அவங்க நிறைய பூ மாதிரி எல்லாம் பொழியிறாங்க, சந்தோஷத்துல அவங்க தெளிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பலி மகாராஜரையும் அவங்க வந்து ரொம்பவே வாழ்த்துறாங்க. ஏன்னா இவ்வளவு விஷயமும் தெரியுது அவங்களுக்கு, தன்னோட ஆப்புலன்சஸ் எல்லாம் போயிடும் அப்படின்றதும் தெரியுது. இருந்தாலும் அவங்க என்ன பண்றாங்க, ஈவன் 3 அடி நிலத்தையும் அவங்களால கொடுக்க முடியாதுன்றதையும் தெரியுது. ஆனாலும் பண்றாங்க இல்லைங்களா? அதனால அவங்கள ரொம்ப குளோரிஃபை பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ தானம் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ண உடனே தானம் கொடுக்குறாங்க. அப்ப என்ன ஆகுது, குட்டியா இருந்த வாமனன் என்ன ஆகுறாங்க, பெருசா திரிவிக்ரமனா அவங்க வந்து உருவம் எடுக்கிறாங்க.
கிட்டத்தட்ட யுனிவர்சல் ஃபார்ம் மாதிரி அண்ட சராசரமும் பகவான் வந்து விரிவடைகிறாங்க. அவ்வளவு ஜெய்ஜாண்டிக்கா பகவான் வந்து உருவம் எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதனால என்ன ஆயிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூமி ஃபுல்லா ஒரு பாதம், அதற்கப்புறம் வந்து ஆகாயத்துல ஒரு பாதம். அப்போ மிச்சம் அவங்களோட திருமேனி எல்லாம் என்ன ஆயிடுது, இந்த உலகம் ஃபுல்லா அவங்களோட கைகள் எல்லாம் சேர்ந்து அப்படியே எல்லாம் என்ன பண்ணிடுது, ஆக்குப்பை பண்ணிடுது. ஒரு சின்ன இடம் கூட இல்லாத அளவுக்கு முழுமையா விரிஞ்சு இருக்கிறாங்க பகவான். அதுலயும் பாத்தீங்கன்னா யுனிவர்சல் ஃபார்மையும் வந்து ரொம்பவே நல்லபடியா வந்து விளக்கம் கொடுத்திருப்பாங்க சுக்ராச்சாரியர். அதாவது கண்கள் வந்து மனம் வந்து பகவானோட மனம் வந்து சூரியன், அப்புறம் அவங்களோட இடுப்பு அந்த இது வந்து ஓஷன்ஸ் 7 கடல்கள், அந்த மாதிரி வந்து பகவானோட ஒரு அங்கத்தையும் ஒரு அம்சமா வந்து விளக்கம் கொடுத்திருப்பாங்க ஸ்லோகங்கள்ல. அதையும் படிச்சோம் அப்படின்னு தெரிய வரும். அந்த மாதிரி ஜெய்ஜாண்டிக்கா விரிஞ்சிருக்கிறாங்க பகவான். அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட பாதத்துல இருந்து என்ன வருது, அந்த பிரஜா நதி அது வந்து கீழே இறங்கி வருது. பிரம்மாவும் வந்து பாதத்தை வந்து இது வாஷ் பண்றாங்க. அப்போ அதுல நம்மளுக்கு என்ன கிடைக்குது, கங்கை கிடைக்குது இல்லைங்களா. ஒண்ணு பிரஜா நதியே வர்றது, பிரம்மா வந்து பகவானோட பாதத்தை வாஷ் பண்றதுனாலயும், பகவானே வந்து நீர் அப்படின்னும் போது நான் கங்கை அப்படின்றாங்க இல்லைங்களா. அப்ப நீரோட உருவமா பகவானை வந்து நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா கங்கை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்ப கங்கை வந்து நமக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுவும் இல்லாம பகவான் வந்து ரொம்பவே எப்படி அழகா இருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து விளக்கமா வந்து 32ல இருந்து 33 ஸ்லோகாஸ் வரைக்கும் நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி அவங்க என்ன பண்ணிடுறாங்க, எல்லா திசைகளும் அப்புறம் பூமி வானம் எல்லாத்தையும் அவங்க அளந்துடுறாங்க 2 அடியின் மூலியமா. இப்ப 3வது அடி வைக்கிறதுக்கு இடம் இல்ல, சரிங்களா. அப்போ வந்து என்ன பண்றாங்க, பலி மகாராஜர் கிட்ட மறுபடியும் கேட்கிறாங்க. வாமனனா மறுபடியும் குட்டியா வந்து அவங்க மாறிடுறாங்க, சரிங்களா. அப்போ இதோட இந்த அத்தியாயம் முடியுது. மாதாஜி அடுத்தது 21 அத்தியாயம் 21 அதோட விரிவுரை யாரும் படிக்கிறீங்களா? படிக்கிற மாதாஜி. அவசியம் பிரபுஜி. அத்தியாயம் 21 பலி மகாராஜன் பகவானால் கைது செய்யப்படுதல். பலி மகாராஜின் பெருமைகளை பகவான் விஷ்ணு விளம்பரப்படுத்த விரும்பினார். எனவே பகவானின் 3வது அடி சம்பந்தமாக தமது வாக்கை நிறைவேற்ற தவறிய பலி மகாராஜனை பகவான் எப்படி கைது செய்தார் என்பதை இவ்வத்தியாயம் விவரிக்கிறது. 2வது அடியினால் பரமபுருஷர் பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த கிரகமாகிய பிரம்மலோகத்தையும் அடைந்து அதன் அழகை தமது பாத விரல்களின் நகங்களிலிருந்து தோன்றிய பிரகாசத்தினால் மங்க செய்துவிட்டார். இவ்வாறாக மரீசியை போன்ற சிறந்த முனிவர்களாலும் எல்லா உயர் கிரகங்களின் அதிபதிகளாலும் சூழப்பட்டிருந்த பிரம்மதேவர் தமது பணிவான வணக்கங்களை பகவானுக்கு சமர்ப்பித்து அவர் வழிபட்டார். பகவானின் பாதங்களை அவர் கழுவி எல்லா பொருட்களை கொண்டு அவர்கள் பகவானை வழிபட்டனர். ரிஷராஜனான ஜம்பவான் பகவானுடைய பெருமைகளை ஒலிக்க செய்வதற்காக தனது சங்கீத கருவியை இசைத்தார். பலி மகாராஜன் உடைமைகளை அனைத்தும் பறித்துக் கொள்ளப்பட்டதை கண்ட அசுரர்கள் பெரும் கோபம் கொண்டனர். பலி மகாராஜன் அவர்களை பகவான் விஷ்ணுவிற்கு எதிராக ஆயுதங்களை எடுக்க வேண்டாம் என எச்சரித்த போதிலும் அவர்கள் அதை செய்தனர். ஆயினும் அவர்கள் அனைவரும் பகவான் விஷ்ணுவின் நித்திய சகாக்களால் தோற்கடிக்கப்பட்டனர். பிறகு பலி மகாராஜன் உத்தரவுக்கு இணங்க அவர்கள் அனைவரும் பிரபஞ்சத்தின் பாதாள லோகங்களுக்கு சென்றனர். பகவான் விஷ்ணுவின் வாகனமாகிய கருடன் பகவானின் நோக்கத்தை புரிந்து கொண்டு உடனே பலி மகாராஜனை வர்ணதேவனின் கயிறினால் சிறைப்படுத்தினார். நிராதாரமான நிலைக்கு பலி மகாராஜன் தாழ்த்தப்பட்ட போது அவரிடம் பகவான் விஷ்ணு 3வது அடிக்கான நிலம் எங்கே என்று கேட்டார். பலி மகாராஜன் திடமான நோக்கத்தையும் நேர்மையும் பகவான் விஷ்ணு பாராட்டினார். இதனால் தனது வாக்குறுதியை நிறைவேற்ற தவறிய பலி மகாராஜனுக்கு சொர்க்கலோகங்களை விட மிக சிறந்ததான சுதல லோகமே பொருத்தமாக இருக்கும் என தீர்மானித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ சோ மச் பிரபுஜி. அதுக்கப்புறம் இந்த அத்தியாயத்துல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாரும் அதாவது பகவான் வந்து இப்ப திரிவிக்ரமனா வந்து உலகம் அதாவது எல்லா இடத்தையும் பிரபஞ்சத்தையும் அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, விஸ்வரூபத்தினால அவங்க ஆக்குப்பை பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு சின்ன ஒரு இடம் கூட கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா கங்கையும் வந்து வர்றதுக்கான காரணத்தை நம்ம பார்த்தோம். இந்நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாம்பவான் அவங்களும் என்ன பண்றாங்க, ராமரோட காலத்துல இருந்தாங்க இல்லைங்களா, பகவான் ராமர் அவதாரம் பண்ண காலத்துல அவங்களும் என்ன பண்றாங்க, பகவானோட இந்த உருவத்தை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு
சர்க்கம்ப்ளேட் பண்றாங்க, அவங்கள வலம் வராங்க, அவங்கள ரொம்பவே பிரைஸ் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். நிறைய தேவர்கள்லாம், அதாவது எல்லா லோகத்தில் உள்ள தேவர்களும், அதாவது பிரம்மலோகம், ஜனலோகம், தப்பலோகம், இங்க உள்ள எல்லாருமே என்ன பண்றாங்க, ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. டெமிகாட்ஸ் தேவர்கள் எல்லாருமே அப்படின்னு. ஆனா யாருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்? அசுரர்களுக்கு கஷ்டமாயிடுது. உடனே வந்து அவங்க எல்லாம் என்ன ஆயிடுறாங்க, ரொம்ப பெரிய கோவத்தோட இருக்காங்க. அதாவது குட்டியா வந்து யாசகம் வாங்கி நம்ம மகாராஜரை ஏமாத்திட்டாங்க. அதாவது இப்ப வந்து யாக யஜ்ஞம் பண்ணும்போது அரசர் வந்து யாரையும் துன்புறுத்தக்கூடாது, யார் கூடயும் சண்டை போடக்கூடாது, யார் எது கேட்டாலும் அதை வந்து அவங்க தவிர்க்காம கொடுக்கணும். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பயன்படுத்தி குட்டியா வந்து வரம் வாங்கி இவ்வளவு விஸ்வரூபம் எடுத்துட்டாங்க. அதனால இது வந்து நம்மள வந்து நம்ம அரசரை வந்து இவங்க எல்லாம் ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, தேவர்கள் ரொம்ப கோவப்பட்டு எல்லாருக்கூடயும் தேவர்கள் கூட எல்லாம் சண்டை போடுறதுக்காக போறாங்க. அப்போ தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில சண்டை நடக்குது. இதுல அசுரர்கள் என்ன பண்ண என்ன ஆகுறாங்க, அழிக்கப்படுறாங்க. அப்போ உடனே பலி மகாராஜர் என்ன பண்றாங்க, அவங்களோட அதாவது ஃபாலோவர்ஸ் அவங்க என்ன பண்ணாங்க, இல்ல இப்ப சண்டை போடாதீங்க, இது வந்து நமக்கான நேரம் கிடையாது. முன்னாடி வந்து பார்க்கடல் கடையும் பொழுது தேவர்களுக்கு சாதகமா இருந்தது. அப்போ அதுக்கு முன்னாடி என்னாச்சு, அசுரர்கள் தான் டாமினேட் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா? அப்பதான் வந்து தேவர்கள் வந்து ஏன்னா துர்வாச முனிவரோட சாபத்தினால தேவர்களோட தரம் வந்து, அதாவது அவங்களுடைய இது ஆப்புலன்சஸ் வந்து கம்மியா இருந்தது, ஸ்ட்ரென்த் வந்து கம்மியா இருந்தது. அப்போ அவங்க என்ன ஆயிட்டாங்க, டீமன்ஸ் வந்து எல்லாத்தையும் ஆக்குபை பண்ணியிருந்தாங்க. அப்போ டீமன்ஸ் அசுரர்களோட சக்தி வந்து மேலோங்கி இருந்தது. அப்ப தேவர்களோட சக்தி குறைஞ்சிருந்தது. அப்புறம் பார்க்கடலை கடைஞ்சு அமிர்தத்தை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தேவர்களோட சக்தி அதிகமா இருந்தது, அசுரர்களோட கம்மியா இருந்தது. அதுக்கப்புறம் இந்த யஜ்ஞங்கள் விஸ்வஜித் யஜ்ஞம் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் அசுரர்களோட சக்தி அதிகமா இருந்தது. அப்ப தேவர்கள் என்ன பண்ணியிருந்தாங்க, அவங்களோட சக்திகள் குறைஞ்சிருந்தது. அந்த மாதிரி டைம் தான் எல்லாத்துக்கும் காரணம், காலம் தான் காரணம். பகவானே காலமா இருக்காங்க. அப்ப பகவானே எல்லாத்துக்கும் காரணமா இருக்கும்போது இந்த நேரம் யாருக்கு வந்து சாதகம் அல்ல, அசுரர்களுக்கு சாதகம் அல்ல. அதனால இந்த நேரத்துல நம்ம யாரும் வந்து தேவர்கள் கிட்ட நம்ம சண்டை போடக்கூடாது அப்படின்றத அவங்க எடுத்து சொல்றாங்க அவங்களோட அவங்களோட ஃபாலோவர்ஸ் கிட்ட, அதாவது மத்த அசுரர்கள் கிட்ட. ரெண்டாவது அவங்களுக்கு இப்ப யார்கிட்ட இருந்து சாபமும் கிடைச்சிருக்கு, அவங்களோட குரு கிட்ட இருந்து, சுக்கராச்சாரியர்கிட்ட இருந்து சாபமும் வேற கிடைச்சிருக்கு இல்லைங்களா? அதனால இப்ப யாரும் சண்டை போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்கள என்ன பண்றாங்க, லோவர் யூனிவர்ஸுக்கு அனுப்புறாங்க. அப்போ பலி மகாராஜ் மட்டும் அங்க இருக்காங்க. அவங்களும் என்ன பண்றாங்க, கருடன் மூலியமா பகவான் வந்து கருடனை பார்த்து சமீட்சை பண்றாங்க. அப்ப என்ன ஆகுது, அப்ப வாருண பாசா அப்படின்ற ஒரு கயிறு, சரிங்களா, அதை வச்சு என்ன பண்ணாங்க, பலி மகாராஜரை கட்டுறாங்க. அது கட்டும்போது ரொம்பவே வலிக்குங்களாம், அது ரொம்பவே வந்து கஷ்டத்தை கொடுக்குமா. அப்போ வாமனன் வந்து என்ன பண்றாங்க, பகவான் வந்து பலி மகாராஜர்கிட்ட பேசுறாங்க. நீ உன்கிட்ட நிறைய இருக்குன்னு சொன்னிய செல்வம்லாம், அப்படி இருக்கும்போது நான் கேட்டு இந்த 3 அடி தானே உனக்கு நான் தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னியே, இப்ப என்கிட்ட நான் 2 அடி தான் அளந்திருக்கேன், இப்போ என்னது 3வது அடிக்கு நான் என்ன, எனக்கு நீ என்ன பண்ணுவ அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. எல்லாமே உன்னோடதுன்னு சொன்னியே, இப்ப எனக்கு 3வது அடி வேணும், அதுக்கு என்ன பண்ணுவ அப்படின்றத சொல்றாங்க. இந்த இடத்துல பார்த்தோம்னா பகவான் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல பலி மகாராஜர் அவங்க வந்து என்ன பண்ணல, அவங்க வந்து கஷ்டப்படுத்தல, அவங்களுக்கு நன்மைகளை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் இங்க வந்து அர்த்தமாகுது. அதாவது இந்த லீலையில மட்டும் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, சாட்டிஸ்பாக்சன். 3 அடி மண்ணுல நான் சாட்டிஸ்ஃபை ஆகலன்னா எதுலயுமே சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அப்போ அதாவது ஒரு லிவிங் என்டிட்டியால எதுலயுமே சாட்டிஸ்ஃபை ஆக முடியாது அப்படின்னு. ஆனா இந்த இடத்துல 2 அடி மண்ணு கிடைச்சும் பகவான் என்ன பண்ணல, சாட்டிஸ்ஃபை ஆகல அப்படின்றத எடுத்து காமிச்சிருக்காங்க இல்லைங்களா? இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலி மகாராஜரோட பெருமைகளை வெளியில கொண்டு வரணும். ஏன்னா அப்பதானே பலி மகாராஜ் வந்து தன்னை சமர்ப்பணமா ஆக்குவாங்க இல்லைங்களா? ஆத்ம சமர்ப்பணம் கொடுப்பாங்க. அப்ப அது என்ன ஆகும், பலி மகாராஜருக்கு பெருமைகளை ஏற்படுத்தும் இல்லைங்களா? ஆனாலும் முன்னாடி சாட்டிஸ்பாக்சனுக்கு பகவான் வந்து அர்த்தங்களை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பகவான் என்ன பண்ணாங்க, அதே நான் சாட்டிஸ்ஃபை ஆகல, எனக்கு இன்னொரு அடி நிலமும் வேணும் அப்படின்றது வந்து சொல்றாங்க. இந்த இடத்துல அவங்க வந்து சொன்ன வார்த்தை மீறி அவங்க வந்து நடந்துக்கும் பட்சத்துல கூட அவங்க என்ன பண்றாங்க, அது தன்னோட டிவோட்டிஸுக்கு நன்மைகளை கொடுக்கணும், அவங்களுக்கு பெருமைகளை சேர்க்கணும்ன்ற ஒரு விதமா நம்ம இங்க எடுத்துக்கிறோம். அப்ப இன்னொரு அடி மண் வந்து எனக்கு வேணும் அப்படின்றாங்க. அப்புறம் நீ வந்து சேரிட்டி கொடுக்குறேன்னு சொன்னதை கொடுக்கல, ஆனால் நீ வந்து நரகத்துக்கு போவ அப்படின்றதையும் சொல்றாங்க. ஆனா நரகம்ன்றது எப்படி பலி மகாராஜர் வந்து பகவான் தெரிஞ்சுமே ஒரு பிராமணனா மட்டும் அவங்களை வந்து அக்செப்ட் பண்ணாங்களோ, அதே மாதிரி இங்கேயும் பலி மகாராஜரை வந்து ஒரு பியூர் டிவோட்டின்றது பகவானுக்கு தெரியும். ஆனாலும் அவங்க என்ன பண்றாங்க, அவங்களோட டாலரன்ஸை செக் பண்றாங்க.
அவங்களுக்கு கோபம் வருதா, எந்த ஒரு சூழ்நிலையிலயாவது கோபம் வருதா அப்படின்றத வந்து செக் பண்றாங்க அப்படின்றத நம்ம இங்க எடுத்துக்கிறோம். அப்படின்னும் போது அவங்க என்ன பண்றாங்க, நீ வந்து வைகுண்டத்துக்கு வர வேண்டியது நீனு, நீ வந்து அவ்வளவு உத்தமமானவன் அப்படின்றது வந்து அவங்க வந்து இன்டைரக்டா பலி மகாராஜருக்கு உணர்த்தி சொல்றாங்க. அந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா நிறையா அப்படின்னு வரும். ஆனா அது வந்து நிலையா, நிறையான்றது ஹெல்லு. நீ வந்து சேரிட்டியை முழுமையா கொடுக்காதனால நீ வந்து நரகத்துக்கு போகணும் அப்படின்றது வந்து பலி மகாராஜ் சொல்றதா இருக்கும். வாமன் சொல்றதா இருக்கும். ஆனா வந்து நிலையா வைகுண்டத்தை நீ அடைய வேண்டியவன் அப்படின்றது அவங்களோட உள்ளுக்குள்ள உள்ள ஒரு எண்ணமா வந்து நம்ம வந்து பார்க்கிறோம். சரிங்களா? அப்படி இந்த மாதிரி வந்து பகவான் என்ன பண்றாங்க, பலி மகாராஜரை வந்து அவங்க ஒரு சின்ன ஒரு ஃபால்ஸ் ப்ரௌட் வச்சிருந்தாங்க இல்லைங்களா, தன்கிட்ட எல்லாமே இருக்கு அப்படின்றது. அத வந்து இல்ல, தவறு அப்படின்றது. எதனால இந்த மாதிரி ஒரு லீலை நடக்கும்போதுதான் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் வச்சிருப்போம் இல்லைங்களா, நம்ம இந்த லிவிங் என்டிட்டியா இருக்கிற நம்பலாம் சின்ன சின்ன விஷயங்கள் வச்சிருப்போம். ஆனாலும் அதிலும் நம்ம என்ன பண்ணுவோம், என்னோடது அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம கிட்டே இருந்து வெளியில எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி லீலைகள்லாம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். யாரும் வந்து 8.22 இது படிக்கிறீங்களா? முன்னுரை அத்தியாயம் 22. அத்தியாயம் 22. அத்தியாயம் 22ல ஆ. அது அந்த இது மட்டும் படிக்கணுமா மாதாஜி? முன்னுரை மட்டும் பிரபுஜி. சரி சரி. அத்தியாயம் 22 பலி மகாராஜன் தனது வாழ்வை அர்ப்பணித்தல். இந்த 22ஆம் அத்தியாயத்திற்கான சுருக்கம் பின்வருமாறு. பலி மகாராஜின் நடத்தையில் பரமபுருஷ பகவான் மகிழ்ந்தார். இவ்வாறாக சுதலலோகத்தில் அவரை வைத்த பகவான் அவருக்கு வரங்களை அளித்த பின் அவரது வாயில் காப்பவனாக இருக்க சம்மதித்தார். பலி மகாராஜன் மிக மிக உண்மையானவராக இருந்தார். சத்தியத்தை மீறியவர் சமூகத்தின் கண்களில் அற்பமானவராக தோன்றுவார் என்பதால் தமது வாக்குறுதியை காப்பாற்ற இயலாத பலி மகாராஜன் பெரும் அச்சத்திற்குள்ளானார். உயர்ந்த நிலையில் இருப்பவரால் நரக வாழ்வில் பலன்களை சகித்துக் கொள்ள முடியும். ஆனால் சத்தியத்திலிருந்து விலகியதால் ஏற்படும் அவதூறுக்கு அவர் மிகவும் அஞ்சுகிறார். பரமபுருஷரால் அளிக்கப்பட்ட தண்டனையை பலி மகாராஜன் பெரும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். விஷ்ணுவிடம் விரோதம் கொண்டதால் பல அஷ்டாங்கர்கள் பலி மகாராஜன் வம்சத்தில் இருந்தனர். குறிப்பாக பிரகலாத மகாராஜனுக்கு பக்தி தொண்டில் இருந்த மன உறுதியை பலி மகாராஜன் நினைவு கூர்ந்தார். இவைகளை எல்லாம் கருத்தில் கொண்ட அவர் விஷ்ணுவின் 3வது அடிக்கு தம் தலையையே தானமாக கொடுக்க முடிவு செய்தார். முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்துவதற்காக சிறந்த புண்ணிய புருஷர்கள் எப்படி தனது குடும்ப உறவுகளையும் பௌதிக உடைமைகளையும் துறந்தனர் என்பதை பலி மகாராஜன் கருத்தில் கொண்டார். உண்மையில் பகவானின் அந்தரங்க தொண்டர்களாக ஆகும் நோக்கத்தில் அவரை திருப்திப்படுத்துவதற்காக சில சமயங்களில் அவர்கள் தங்களது உயிரையே தியாகம் செய்துள்ளனர். அதற்கேற்ப முந்தைய ஆச்சாரர்கள் மற்றும் பக்தர்களின் அடிச்சோடுகளை பின்பற்றுவதன் மூலமாக தாம் வெற்றி பெற்றதாக பலி மகாராஜன் கருதினார். நாகபாசத்தால் சிறைப்படுத்தப்பட்ட பலி மகாராஜன் பகவானுடன் பிரார்த்தனைகளை செய்யும் பொழுது அவரது பாட்டனாரான பிரகலாத மகாராஜன் அங்கு தோன்றினார். பரமபுருஷர் எப்படி தந்திரமான முறையில் பலி மகாராஜின் உடைமைகளை பறித்துக் கொள்வதன் மூலமாக பலியை விடுவித்தார் என்பதை அவர் விளக்கி கூறினார். பிரகலாத மகாராஜன் முன்னிலையில் பிரம்மதேவரும் பலியின் மனைவியான விந்தியாவளியும் பரமபுருஷரின் உயர்வை விவரித்தனர். பலி மகாராஜன் அனைத்தையும் பகவானிடம் கொடுத்து விட்டதால் அவரது விடுதலைக்காக அவர் வேண்டினார். பக்தரற்றவரின் உடைமையை எப்படி ஆபத்தாகவும் ஆனால் பக்தனின் செல்வம் எப்படி பகவானால் அளிக்கப்பட்ட வரமாகவும் உள்ளன என்பதை பிறகு பகவான் விளக்கினார். பிறகு பலி மகாராஜனிடம் திருப்தி அடைந்த பரமபுருஷர் அவரை காப்பதற்காக தமது சக்கரத்தையே அளித்தவுடன் அவருடனேயே என்றும் இருப்பதாக வாக்களித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ சோ மச் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த 22வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா பலி மகாராஜரோட பிரேயர்ஸ் வரும். பகவானுக்கு பலி மகாராஜ் பிரேயர் பண்ணுவாங்க. இது வந்து ரொம்பவே என்னன்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு ஜோக்கிங் கலந்த ஒரு பிரேயர்ஸா வரும். அதாவது சின்ன குழந்தையா வந்து பெரிய விஸ்வரூபம் எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வந்து பகவான் வந்து பலி மகாராஜ் வந்து உச்சரிச்சு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து
உங்ககிட்ட எல்லாமே இருக்கு, ஆனாலும் உங்ககிட்ட எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு பிராமணனா வந்து என்கிட்ட வந்து நீங்க வந்து யாசகம் கேட்டிருக்கீங்க அப்படின்றதெல்லாம் சொல்லி நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி 1லேருந்து 11 ஸ்லோகங்கள் வரைக்கும் பகவானை வந்து பெருமைப்படுத்தி பலி மகாராஜ் வந்து பிரேயர் சொல்லியிருப்பாங்க. அதற்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரகலாத் மகாராஜ் அங்க வந்து வராங்க. சரிங்களா? பிரகலாத் மகாராஜ் வந்து பார்க்கும்போது பலி மகாராஜ் எப்பயுமே பெரியவங்களை பார்த்தா வணக்கம் சொல்லணும், இந்த ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் இல்லைங்களா? ஆனா அவங்க வந்து கட்டுண்டு இருக்காங்க இல்லைங்களா இப்போ. அதனால அவங்களால என்ன, அதுவும் வேதனையோட இருக்காங்க அவங்க. அப்போ வந்து பிரகலாத் மகாராஜை பார்க்கும்போது அவங்களால ஒபிசன்ஸ் கொடுக்க முடியல. ஆனாலும் பிரகலாத் மகாராஜ் என்ன பண்றாங்க, பலி மகாராஜுக்கு ரொம்ப வருத்தமா போயிடுது தன்னோட நிலையை பார்த்து. அப்போ பிரகலாத் மகாராஜும் என்ன பண்ணாங்க, வாமனன் பகவான் கிட்ட வந்து முறையிடுறாங்க. நீங்க வந்து பகவானை பத்தி அவங்களும் வந்து நிறைய பிரேயர் சொல்றாங்க. இந்த மெட்டீரியல் ஆப்புலன்ஸ்னால எவ்வளவு அதாவது பிவல்டட் ஆகுறாங்க எல்லாரும். தன்னோடது ஃபால்ஸ் ஈகோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மனிதனை வந்து அவங்களோட நிலையான விஷயம் என்ன, நித்தியமான ஆத்மா, பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும், பகவானோடது எல்லாம் அப்படின்ற தாத்பரியத்தெல்லாம் மறந்துடுற அளவுக்கு வந்துடுது இல்லைங்களா? அப்போ அந்த விஷயங்கள்லாம் வந்து எவ்வளவு கஷ்டமான ஒரு விஷயம். அதனால அவங்களோட உண்மையான நிலைப்பாடு, சோல், சூப்பர் சோல், இந்த நிலைப்பாடை மறந்து இந்த விஷயங்களே சிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்றதெல்லாம் வந்து பிரகலாத் மகாராஜ் வந்து ஆஃபர் பண்றாங்க. அப்ப விந்தியாவளி அவங்க வந்து இவங்க பலி மகாராஜரோட மனைவி இல்லைங்களா, அவங்களும் என்ன பண்றாங்க, அவங்களும் பிரேயர் சொல்றாங்க. எல்லாமே பகவானோடது. ஆனாலும் சிற்றறிவு படைத்த மக்கள் என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் தன்னோடது, தன்னோட தான் தான் எல்லாத்துக்கும் உரிமையாளன்னு நினைச்சுக்கிறாங்க. இது வந்து ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து பிரேயர்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பிரம்மா பார்க்கிறாங்க. அதாவது இப்ப வந்து யாருமே பலி மகாராஜருக்கு சப்போர்ட்டே பண்ணல. பிரகலாத் மகாராஜ் பண்ணல, சுக்கராச்சாரியர் பண்ணல, மனைவியும் பண்ணல இல்லைங்களா? அப்போ பிரம்மா என்ன பண்றாங்க, இது வரைக்கும் நீங்க பனிஷ் பண்ணது போதும், பலி மகாராஜரை பனிஷ் பண்ணது போதும், அவங்க கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் நீங்க வாங்கிட்டீங்க, அதனால அவங்களை என்ன பண்ணுங்க, அவங்கள விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி, எதுக்கு மேல அவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி பிரம்மா வந்து என்ன பண்றாங்க, பகவானுக்கு பிரேயர்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதற்கப்புறம் இவ்வளவு விஷயமும் வந்து பார்த்ததுக்கப்புறம் பகவான் மறுபடியும் வந்து பலி மகாராஜர் என்ன பண்றாங்க, குளோரிஃபை பண்றாங்க. ரொம்பவே வந்து அவங்களோட எல்லா விஷயமும், ஏன்னா குரு தடுத்திருக்காங்க, தன்னோட ஆப்புலன்சஸ் எல்லாம் போயிடும் அப்படின்ற பட்சத்திலையும் எந்த இடத்துலயும் அவங்க என்ன பண்ணல, தானும் கொடுக்குறேன்னு சொன்னதை அவங்க திரும்பி வாங்கவே இல்லை. சொன்ன வார்த்தையை அவங்க காப்பாத்திருக்காங்க, தர்மத்தின் வழியில இருக்கிறாங்க, எந்த ஒரு சின்ன ஒரு தவறுதலும் பண்ணல. முக்கியமா டிவோஷனல் சர்வீஸ்ல ஒரு சர்வீஸ்ல அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க ரொம்பவே உறுதியோட இருந்திருக்கிறாங்க அப்படின்றதுலாம். அதற்காக எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்க அதை ஏத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து பகவான் வந்து சொல்லி, தர்மத்துல இருந்து எப்பயுமே பின்வாங்காம இருக்காங்கன்றதெல்லாம் சொல்லி பலி மகாராஜர் என்ன பண்றாங்க, பகவான் வந்து பிரைஸ் பண்றாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, நீ வந்து அடுத்த மனு ஆட்சி பண்ணும்போது, அதாவது சாவர்ணி மனு ஆட்சி பண்ணும்போது, நீ வந்து மறுபடியும் இந்த சொர்க்கலோகத்தை ஆட்சி பண்ணுவ, இந்திரனா ஆட்சி பண்ணுவ. அதாவது 8வது மனு. இப்ப நம்ம இருக்கிறது 7வது மனு, வைவஸ்வத மனு. 8வது மனுவா வந்து சாவர்ணி மனு வருவாங்க. அப்போ நீ ஆட்சி பண்ணுவ. அது வரைக்கும் நீ வந்து சுத்தல லோகத்துல இருப்ப. கீழே இருக்கு இல்லைங்களா, தலாத்தல, ரசத்தல, பாதாள இப்படிலாம் இருக்கு இல்லைங்களா, அதுல சுத்தல பிளானட்ல நீங்க எல்லாரும், அதாவது டீமன்ஸ் எல்லாரும், இன்க்ளூடிங் பிரகலாத் மகாராஜ், எல்லாருமே நீங்க எல்லாருமே எங்க இருப்பீங்க, சுத்தல லோகத்துல இருப்பீங்க. அப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவேன், டோர் கீப்பரா இருப்பேன் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம் பகவானோட ஆப்புலன்சஸ் என்ன அப்படின்னு. அதனால என்ன ஆகுமா, எந்த ஒரு மெட்டீரியல் டிசைர்ஸ் இருக்காதான், அப்புறம் வந்து இந்த எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லாம அவங்க வந்து அவ்வளவு சேஃபா இருப்பாங்க. ஏன்னா பகவான் என்ன பண்றாங்க, 24 மணி நேரமும் இப்ப எங்க இருக்காங்க, சுத்தல லோகத்துல இது மகாராஜ் இருக்காங்க. அவங்களோட டோர் கீப்பரா பகவான் வாமன் அவதாரத்துல அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப வைசிஷ்ட மனுவோட காலத்துல அடுத்தது சாவர்ணி மனு வரும்போது பலி மகாராஜ் என்ன பண்ணுவாங்க, இந்திரன்னா அவங்க வந்து ஆட்சி பண்ணுவாங்க அப்படின்னு. அப்ப இப்ப அவங்களோட பொசிஷன் என்ன, சுத்தல லோகத்துல இருக்காங்க. வாமனனா பகவான் அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப ஒரு பியூர் டிவோட்டிக்கு பகவான் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க வந்து சிறந்த ஒரு அனுகிரகம் பண்ணிருக்காங்க அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய வந்து பலி மகாராஜ் வந்து பகவானுக்கு வந்து மறுபடியும் வந்து கிராட்டிடியூட், நன்றிகளை வந்து தெரிவிப்பாங்க. நான் வந்து உங்களை, நீங்க பகவான் தெரிஞ்சும் நான் வந்து உங்களை நல்லபடியா நான் ரிசீவ் பண்ணல,
இது வந்து அடுத்த அத்தியாயம். நான் வந்து உங்களை நல்லபடியா நான் வந்து ரிசீவ் பண்ணல. இருந்தாலும் நீங்க எனக்கு வந்து இவ்வளவு காருண்யம் பண்ணியிருக்கீங்களே அப்படின்றது. அதனால நீங்க என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் எடுத்ததுனால எனக்கு ஒரு கஷ்டமும் கிடையாது. ஏன்னா அவங்க எடுத்தது எல்லாமே என்னது? இந்த மெட்டீரியல் விஷயங்கள் இல்லைங்களா? அதாவது வந்து தன்னோட வளமைகள், அப்புறம் உறவுகள். உறவுகள் என்ன பண்ணும் நம்மள? இன்னும் பந்தப்படுத்தும். நம்ம கிட்ட இருந்து எதையாவது வேணும்னு எடுத்துட்டு போக தான் பார்க்கும் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி உறவுகளை என்கிட்ட இருந்து எடுத்திருக்கீங்க. அப்புறம் இந்த மெட்டீரியல் சந்தோஷங்கள்லாம் எடுத்திருக்கீங்க. ஆப்புலன்சஸ் வெல்த் எல்லாம் எடுத்திருக்கீங்க. அதற்கப்புறம் இன்னொன்னு என்ன? இது மனைவின்ற பட்சத்துல அவங்களால தான் இந்த பந்தமே ஏற்படுது இல்லைங்களா? இந்த மெட்டீரியல் உலகத்துல. அந்த மாதிரி எல்லா விஷயமும் வந்து என்னன்னு பந்தப்படுத்தின அத்தனை விஷயத்தையும் என்கிட்ட நீங்க எடுத்திருக்கீங்க. அதனால நான் சந்தோஷம் தான் படுறேன். நீங்க எனக்கு கொடுத்தது தண்டனை கிடையாது, சந்தோஷமே அப்படின்றத பலி மகாராஜ் வந்து ஏத்துக்கிறாங்க. இதனால அப்புறம் என்ன ஆகுது? மறுபடியும் எல்லா இது இந்திரனுக்கு என்ன பண்றாங்க? சொர்க்கலோகத்தை சமர்ப்பிக்கிறாங்க. சரிங்களா? எல்லாரும் சேர்ந்து பகவான் வந்து இந்திரனுக்கு ஹெவன்லி கிங்டம் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த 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 வாமன அவதாரத்துல மேலோட்டமா பார்க்கும்போது இந்திரனுக்கும் தேவர்களுக்கும் என்ன கிடைச்சது? சொர்க்கம் கிடைச்சது. ஆனா பலி மகாராஜுக்கு என்ன கிடைச்சது? பகவானோட அன்பு கிடைச்சது இல்லைங்களா? பகவானோட அன்பும் கருணையும் கிடைச்சது. இருக்கறதுல எது உயர்ந்தது? பகவானோட அன்பும் கருணையும் தான் இல்லைங்களா? அவங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு? வெறும் சொர்க்கம் தான் கிடைச்சிருக்கு. அப்ப இங்க யாருக்கு வந்து பகவான் ரொம்ப பிளெஸ்ட் பண்ணிருக்காங்க? தண்டிச்சது என்னமோ பலி மகாராஜரை தான். ஆனா அவங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு? பகவானோட அன்பு, பகவானோட அனுகிரகமும் கிடைச்சிருக்கு. அதுதான் இருக்கிறதுலே உயர்ந்தது. அதுதான் நம்ம இந்த இடத்துல பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம இந்த அவதாரத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா டெமிகாட்ஸ் எல்லாரும் வந்து வழிபடுறாங்க பகவான வாமனன் அவதாரத்துல. அதுக்கப்புறம் இந்த இது வாமன அவதாரத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலஸ்ருதி அப்படின்னு வந்து 23வது அத்தியாயத்துல லாஸ்ட் ஒரு 4 ஸ்லோகங்கள்ல இருக்கும். பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுனால என்னென்ன நன்மைகள், அதுவும் வந்து இந்த வாமன அவதாரத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால நம்மளும் என்ன பண்ணுவோம்? இந்த இது மெட்டீரியல் விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? அதுல இருந்து நம்ம எல்லாம் விடுபட்டு பகவான லோகத்தை நம்ம கண்டிப்பா அடைவோம் அப்படின்றத பலஸ்ருதி அங்க நம்ம பார்க்கிறோம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாமன அவதாரத்தை எல்லா நல்ல நல்ல விசேஷங்கள்லாம் நடக்கும் இல்லைங்களா? கல்யாணம் அந்த மாதிரி நல்ல நல்ல விசேஷங்கள்லாம் நடக்க ஒரு யாக யஜ்ஞம் பண்ற இடத்துல நம்ம வந்து வாசிச்சோம். யாரும் சொல்லி கேட்டோம் அப்படின்னா அது இருக்கல சிறந்த ஒரு மங்களகரமான ஒரு விஷயமாவும் இருக்கும் அப்படின்றத சொல்லி பலஸ்ருதி சொல்லி இந்த வாமன அவதாரத்தை பூர்த்தி பண்ணிருப்பாங்க 23வது அத்தியாயத்துல கடைசி 4 ஸ்லோகங்கள்ல. சரிங்களா? நம்ம பார்த்தது வாமன அவதாரம் பார்த்தோம். வாஞ்சகல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானம் பாவனப வைஷ்ணவ நமோ நமः அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய் ஸ்ரீல பிரபுபாத்க்கு ஜெய். இன்னொரு விஷயமும் கூட என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாறல் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்கன்னா, பகவான் ஒருத்தவங்க கிட்டே இருந்து எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. ஏன்னா எப்பயுமே சொல்லுவாங்க பக்தினால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கஷ்டம் தான் வரும். நிறைய சாமி கும்பிட்டா கஷ்டம் நிறைய வரும்னு சொல்லுவாங்க. பகவானோட அது வந்து அனுகிரகம்ன்றதுதான் இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பலி மகாராஜ் என்ன சொல்லியிருக்காங்க? என்கிட்டே நீ எல்லாத்தையும் எடுத்திருக்க அப்படின்னா எதெல்லாம் பகவானை அடைய முடியாம நம்மள இன்னும் பந்தத்துல வச்சிருக்கோ அது எல்லாத்தையும் பகவான் வந்து என்ன பண்றாங்க? எடுக்கிறாங்க. எடுக்கும் பட்சத்துல என்ன ஆகுது? நம்மளுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம பகவானை நம்மளால பக்தி பண்ணி பகவானை அடைய முடியும் இல்லைங்களா? அதைதான் நம்ம இங்க பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னும் யாருக்கும் நடந்துதான் அவந்தி பிராமணா அப்படின்றது 11வது அத்தியாயத்துல இருக்கிற ஒரு பாஸ்ட் டென்ஸ். அந்த பிராமணர் கிட்ட இருந்து என்ன பண்ணுவாங்களோ அவங்களோட வளமைகள் எல்லாத்தையும் பகவான் வந்து எடுப்பாங்களாம். 10வது அத்தியாயத்திலும் சொல்லியிருக்காங்க, என்னுடைய டிவோட்டிக்கு டிஸ்டர்பன்ஸா பக்தியில டிஸ்டர்பன்ஸா உள்ள அத்தனையும் நான் வந்து விலக்கிடுவேன். என்கிட்ட வர்றதுக்கான எல்லா ஏதுவான அனுகிரகத்தையும் பண்ணுவேன். அப்ப யாரு ஒருத்தவங்க கிட்ட இந்த மெட்டீரியல் விஷயங்கள் வந்து வேனிஷ் ஆகுதோ, கஷ்டங்கள் வருதோ, அவங்க என்ன பண்றாங்கன்னு அர்த்தம்? பகவான் அவங்கள இந்த உலகத்துல இருந்து பற்று இல்லாம தன்கிட்ட எடுத்துக்கிறாங்க. அது அனுகிரகம் அப்படின்ற கண்ணோட்டத்துல பலி மகாராஜரோட இந்த இது பாஸ்ட் டென்ஸ்ல இருந்து வாமன அவதாரத்தோட பாஸ்ட் டென்ஸ்ல இருந்து நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி.